ஓகே. ஓகே, எல்லாரையும் வந்து பக்தி சாஸ்திரி வகுப்புக்கு வரவேற்கிறேன். இப்ப நம்ம வந்து பகவத்கீதா முதல் இதுதான் எடுத்திருக்கோம் நம்ம. ஓகே, பக்தி சாஸ்திரியோட ஸ்டார்டிங் யூ பெருஸ்பட். எல்லாரும் மியூட்ல சொல்லுங்க. அண்ணா அழகு எனக்கு டென்ஷன். ஐயோ, அழகுன்னு எல்லாம் வந்து எப்படி புரியும் அப்படின்னா, பட் எப்படி தமிழ்னா நம்ம தமிழ்நாடு இது தமிழ் இது லாங்குவேஜ்ல தானே படிக்கிறோம். இருக்கட்டுமே. அழகுன்னு அழகுனா யூனிட்னு அர்த்தம். யூனிட் 1. அதுபோல ஆக்சுவலி யூனிட் 5 5 இருக்கும். 1 3 4 5 6 மொத்தம் 6 இருக்கும். சோ இது வந்து அழகு 1. ஓகே, அப்போ அத்தியாயத்து 1ல ஒண்ணுமே இல்லை. ஸ்லோகம் நீங்க நீங்க படிக்கிறது படிச்சுருங்க, அது நல்லதுதான். நீங்க அந்த கிளாஸஸ்ல எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் படிங்க, நல்லதுதான், நாக்கு பழகும். ஆனா நமக்கு பக்தி சாஸ்திரியில உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்கறாங்கனாக்கா இதுதான் கேட்பா. அதனால இது வந்து இம்பார்ட்டண்டா படிப்பா. அதுவும் படிச்சா ரொம்ப யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். ஓகே, இப்ப நான் சொல்றேன், நீங்க வந்து பின்னாடி ரிப்பீட் மியூட்ல எல்லாரும் ரிப்பீட் பண்ணுங்க. ஏன்னா இல்லாட்டா கஜ்புஜான்னு சத்தம் வந்து யார் என்ன சொல்றாங்கன்னே புரியாது. ஹரே கிருஷ்ணா. இது பதம் 2.7. कार्पण्य दोषो महत स्वभावः पृच्छामि त्वां धर्म सम्मूढचेताः यच्छ्रेयस्यान् निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्ते अहं शाधिमां त्वां प्रपन्नम्. இந்த அகம்னாக்க என்னது? அதே ஹம் தானே மாதாஜி, தே அகம் இல்லையே. யாரு பேசுறா? பவானி மாதாஜி. பவானி. என்ன கேக்குறேன்? லாஸ்ட்ல சிஷ்ய தே ஹம் தானே. அதுதான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணல, நீங்க क्वेश्चनே கேட்டுட்டீங்க. I was just about to tell you, அகம் இருக்கு, இந்த ஆ போட்டிருக்கேன் பாக்குறேன் இல்லையா? இல்ல புக்ல இல்ல, அதனால கேட்டேன். அதுதான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். சிஷ்யத்தே அகம் அப்படின்னு சொல்றது, அதை சொல்றதுக்குள்ள நீங்க கொஸ்டினே விட்டுட்டேன். நான் உங்களுடைய சிஷ்யன், அகம்னா என்னது? நான். அப்ப நீங்க வந்து சேர்த்துன்னு சொல்லலாம். ஏன்னா இட்ஸ் பிக் இது இல்லையா, லாங்கா இருக்கிறதுனால சிஷ்யஸ்தேஹம் அப்படின்னு படிக்கலாம். ஆனா தேஹம் அப்படின்னு படிக்கணும். சிஷ்யஸ்தே ஹம்னா ஒரு வேர்டு இது கிடையாது. there is no meaning for hum. it is அகம். ஸோ அந்த ஆங்கிறது என்னது? வவெல். அந்த வவெலும் தாவும் சேர்த்தா என்ன ஆகும்? த இது த பிளஸ் ஏனாக்கா தேன் ஆகும். நம்ம இதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா, நம்ம கிராமர்ல எல்லாம் படிச்சிருக்கோமே. த பிளஸ் ஆனா தா, க பிளஸ் ஈனா கி, இதெல்லாம் படிச்சிருக்கோமே. வவெல் அண்ட் கான்சனன்ஸ் இதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா. நம்ம தமிழ்ல என்ன சொல்லுவா? மெய் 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 சொற்கள், உயிரெழுத்துக்கள், உயிரெழுத்து. உயிரெழுத்து, மெய் எழுத்து எல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா. அதெல்லாம் தான் இங்க வந்து இட் அப்ளைஸ். சோ சிஷ்யஸ்தேகம் சொல்லலாம். பட் சிஷ்யஸ்தே அகம் சொன்னா இன்னும் அர்த்தம் நல்லா புரியும். சிஷ்யஸ்தே அகம், நான் உங்களுடைய சிஷ்யன். ஷாதிமாம் துவாம் பிரபன்னம், இதெல்லாமே என்ன சொல்றார்? இனிமே வந்து நான் உன்னுடைய, எனக்கு எல்லாம் கன்ஃபியூஸா இருக்காரு அர்ஜுனன். அப்ப இது இப்போ வந்துட்டு இவர் சொல்றார், இனிமே நான் வந்து உங்களுடைய சிஷ்யனா இருக்கேன், என்னை ஏத்துக்குங்க, எனக்கு நீங்க என்னெல்லாம் சொல்றீங்களோ நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி. அப்புறம் தான் ஆரம்பிக்கிறது பகவத்கீதா. அப்பதான் ஆரம்பிக்கிறது. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்னது? ஃபுல்லா லெஸ் இதுதான், எல்லாம் நேம்ஸ் இதெல்லாம். இவன் அங்கலாயிச்சு என்னெல்லாம் சொல்றானோ கிருஷ்ணா என்ன பண்ணார்? 2 காதும் திறந்து வச்சுட்டு கேட்டுருந்தா இருந்தார். நடுநடுல அவர் பேசவே இல்லை. இவன் பேசி முடிக்கட்டும், அவனுடைய எல்லாம் மனசுல உள்ளதெல்லாம் கொட்டி தீர்க்கட்டும், எல்லாம் சந்தேகம் பண்ணிட்டு ஃபைனலி என்ன? சரணாகதி, எனக்கு எல்லாம் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி பண்ணப்பதான் தான் பகவான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சார். ஸோ இது வந்து ஒரு வாட்டி தான் நம்ம படிக்கலாம். இது எல்லா கிளாஸையும் நம்ம படிக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து வந்துடும். சோ இது வந்து இப்போ அந்த மீனிங்கோடய படிக்கிறேன். இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தனமான பலவீனத்தால், கருமினா இது வந்து பணத்தோட கருமி தான் நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கோம். இது நாட் ஓன்லி பணம், என்னுடைய மக்கள், என்னுடைய நான் என்னுடைய மக்கள், என்னுடைய மனைவி, என்னுடைய சொத்து, எல்லாம் இருக்கேன் நம்ம லைஃப்ல. என்னுடைய பிளேஸ்ல இருந்து நம்ம சண்டை போடுவோம். இது என்னுடைய பிளேஸ், நீ என்னன்னு போ, எனக்கு இங்க உட்கார்ந்தாதான் படிக்க முடியும், எனக்கு இங்க இங்க என்னோட படுக்கை அதுல இருந்து வரும். சாப்பிடுற பிளேட்ல இருந்து என்னுடையதுமாங்க. சோ அதெல்லாம் கர்மித்தனம். என்னது? நம்மள வந்து அப்படி கன்ஸ்ட்ரெயின் பண்றது. இதெல்லாம் கர்மித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அந்த நான் தான் அது வந்து அகம். சோ வெறும் ஹம் சொல்லிட்டுனா
there's no meaning for hum. ஆனா சிஷ்யஸ்தேஹம் அப்படி சொல்லலாம். சோ சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. ஓகே, அடுத்தது தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. ஓகே, நீங்க ரிப்பீட் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். சோ அதோட என்ன சொல்றார்? தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவன் அப்படின்னா யாருக்கு இதை பத்தி எல்லாம் நல்ல நாலேஜ் இருக்கோ இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை, கலங்கம் அடைவதில்லை. இஸ் நாட் வரிட். யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா நமக்கு இருக்கும் அந்த ஒரு உருவம், ஒரு உருவத்தை பார்த்துட்டே இருக்குமா, சடன்லி அந்த உருவம் இல்லைன்னா ஒரு மன வருத்தம் இருக்கும். ஆனா என்ன சமாதானப்பட்டுக்கணும், இதுதான் ஃபேக்ட். ஒரு உருவம் மாத்தி ஒரு உருவம், இந்த ஆத்மா என்ன பண்றது, மாறிண்டேதான் இருக்கும். சோ இதுதான் புத்தியுடையவன் அப்படின்னா நாலேஜ், ஆன்மீகத்த நாலேஜ் உடையவன். அதுதான் ஆக்சுவல் நாலேஜ். இந்த மாதிரி இருக்கிறவன் ரொம்ப திகைப்படைந்து பயந்து அழுது புலம்பி தற்கொலை பண்ணி என்னெல்லாமோ நடக்கும் இல்லையா, இப்ப என்னெல்லாமோ பாக்குறோமே, அந்த மாதிரி ஆக மாட்டான், சமாதானத்துல இருப்போம். ஓகே, அடுத்தது பதம் 2.20. நஜாயத்தே மிரியத்தே வா கதாச்சின். இன்னுன்னு படிக்கணும், கதாச்சின்னு வரணும். இந்த இன்னு இங்க போடணும். இன்னும் ஒரு வாட்டி சொல்றேன். நஜாயத்தே மிரியத்தே வா கதாச்சின் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயः. நான் ஒரு வாட்டி சொல்றேன். நாயம் பூத்வா பவிதா வா ந பூயः அஜோ நித்ய சாஸ்வதோ அயம் புராணோ. அஜோ நித்ய சாஸ்வதோ அயம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. ஓகே, இப்போ இதுல என்ன சொல்லியிருக்காங்க, ஆத்மாவை பத்தி வந்தாச்சு. ந ஜாயத்தை, நோன்னு போட்டுக்கணும். இல்லை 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 அப்படின்னு. ஓகே, ஆத்மாவிற்கு எக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. நோ. அவன் தோன்றியவனும் அல்ல, இல்லை, தோன்றுபவனும் அல்ல. அதனாலதான் இங்க நிறைய நான் வருது இல்லையா. ந ஜாயத்தை, இங்க இருக்கேன். ந ஜாயத்தே மிரியத்தே வா கதாச்ச நாயம் பூத்வா பவிதா வா ந பூயः. சோ அந்த மாதிரி நான் என்ன அர்த்தம், இல்லை இல்லை, நோ நாட், அந்த மாதிரி. சோ அவன் தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல. எப்பவுமே நித்தியமா இருக்கிற இது நாமெல்லாம் நித்தியமா இருக்கிறது. அவங்களே உருவம் மாத்தின்றே இருப்போம். போன வருடத்துல குரங்கா இருந்திருப்போம், இப்ப அடுத்தது கழுதியா மாற போறோமா தெரியாது. ஆன்மீகத்துல இருந்துட்டே இருந்தோம்னா அட்லீஸ்ட் ஒரு மனித உடலாவது கிடைக்கும் நமக்கு. அப்புறம் தோன்றக்கூடியவனும் அல்ல, அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன். உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவதில்லை. ந ஹன்யத்தை, ஹன்யனா என்னது, கொலை, அது என்னது, வெட்டி துண்டி எல்லாம் பண்ணாலும் அது அழிக்கப்படாது. அந்யமானே ஷரீரே, ஷரீரேனா சரீரம் தான் இருந்து போகுமே, மாறி மாறிண்டே வருமே தவிர அவன் அந்த உடல் தான் மாறுமே தவிர ஆத்மாதான் நாம. இப்ப நாம தான் சொல்லிக்கணும், நாம எப்பவுமே அழிவற்றவர். அடுத்தது 2.44. போகைஸ்வர்ய பிரசக்தானாம் தயா பகிருத சேதசாம் வியவசாயாத்மிகா புத்திஹி சமாதௌ ந விதீயதே. இப்ப இதோட என்ன கொடுத்திருக்கு, புலனின்பத்திலும் பௌதிக செல்வத்திலும் மிகுந்த பற்றுதல் கொண்டு அதனால் மயங்கி உள்ளவர்களின் மனதில் முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டிற்கான திடமான உறுதி உண்டாவதில்லை. செல்வம் இருக்கணும்னு, செல்வம் எல்லாம் இருக்கக்கூடாது, அதனால இப்ப நம்ம செல்வமே சம்பாதிக்க வேண்டாமா அப்படின்னு அப்படி கிடையாது. செல்வம் சம்பாதிச்சாலும் என்னது, பகவான் எப்பவுமே மறவா நிலையில நம்ம இருக்கணும். நிறைய செல்வம் வரட்டுமே, பகவான் எல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கலாமே, நிறைய பேர் பண்றாங்க இல்லையா, அதுதான் கரெக்டான முறை. நாமளும் சம்பாதிச்சு நம்ம வாழ்க்கையை நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். அண்ட் பகவானுக்கு நம்ம சேவை பண்ணும்போது தட் இஸ் வாட் இஸ் எக்ஸ்பெக்டட். அப்ப கோயிலுக்கா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது நல்ல காரியத்துக்கு நம்ம பணத்தை செலவிடணும்.
சோ இதுதான் கொடுத்திருக்க. அப்போ வெறும் புலனின்ப அந்த நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு வந்து என்னோட யூசேஜுக்கு, என்னோட ஃபேமிலிக்கு அந்த மாதிரி மாத்திரம் இருக்கிறவனுக்கு என்ன ஆகும்? அந்த பௌதிக செல்வத்தை மிகுந்த பற்றுதல் கொண்டு அதுல மயங்கி அந்த மாதிரி உள்ளவர்களின் மனதில் பகவானின் கடவுளின் பக்தி தொண்டிற்கான திடமான உறுதி உண்டாவதில்லை. அடுத்த 3 பிரகிருதே கிரியமாணானி குணை கர்மாணி சர்வசः அஹங்கார விமூடாத்மா கர்த்தாஹம் இதி மன்யதே. இங்க மித்தின்னு போட்டிருக்கோம். மித்திங்கிறது there's no word. கர்த்தா அகம் இதி மன்யதே. இதெல்லாம் பிரிச்சு பிரிச்சு பார்த்தா நல்லா புரியும் நமக்கு. ஓகே, கர்த்தான்னு என்ன தெரியும் இல்லையா? ஆக்ஷன் பண்றவங்க யாரு? இதை வேலை செய்யறவங்க அவங்க. மீன்ஸ் இந்த ஒரு ஆக்ஷன் பண்றவங்க. அகம் இதி மன்யதே. இப்ப இது என்ன சொல்றாங்க பார்க்கலாம். மொழிபெயர்ப்பு. அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பௌதிக இயற்கையின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா. நான் தான் செய்யறேன், நான் இப்ப படிச்சேன், நான் பண்றேன், இது பண்றேன், எல்லாத்தோட நான் போட்டுக்கிறோம் இல்லையா? அதுதான். சோ வாட் வி திங்க் இஸ் வி ஆர் டூயிங். ஆக்சுவலி நம்ம பண்ணல. இந்த முக்குணங்கள் தான் நம்மள பண்ண வைக்கிறது. இன்னைக்கு நம்ம எல்லாரும் இப்ப பக்தி சாஸ்திரத்துல வந்திருக்கணும்னாக்கா நான் பக்தி சாஸ்திரம் படிக்கிறேன் இல்ல. இந்த முக்குணங்கள்ல ஒரு சத்துவகுணம் நம்மள வந்து ஃபோர்ஸ் பண்றது. இப்ப சத்துவகுணம் ஓங்கி இருக்கு, அதனால இதெல்லாம் படிக்கணும் நம்ம. இதே நம்ம பக்தி சாஸ்திரம் இல்லாத நேத்துக்கு என்ன நேற்றுக்கு 3 இருக்கிறவங்க வந்திருப்பாங்க. அது இல்லாதிக்கு இருந்தவங்க என்ன பண்ணிருப்பாங்க? நானா இருந்து என்ன பண்ணிருப்பேன்? தூங்கிருப்பேன். மத்தியான நேரம் என்ன பண்ணுவோம்? சாப்பிட்டாச்சுன்னா என்ன பண்ணோம்? தாட்சி, நல்ல ஒரு தூக்கம். இதுதான் வந்து நம்மளோட வாழ்க்கை. அந்த மாதிரிதான் எல்லாருமே வந்து என்னது, சோம்பேறித்தனம் தான் அதிகமா இருக்கும். எல்லாருக்கும் வந்து தமோ குணம் தான் நிறைய இருக்கும். அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து ரஜோ குணம் வந்து அப்புறம் மெதுவா தான் வந்து சத்துவ குணத்துக்கு வர முடியும். சோ நம்ம பண்ற எல்லா ஆக்ஷனுமே எதை வந்து எது வந்து நம்மள பண்ண வைக்கிறது? இந்த முக்குணங்கள் தான் பண்ண வைக்கிறது. இப்போத்த லெவல்ல அது படிச்சதா போறோம். இனிமே வரும் நிறைய திங்ஸ் வி வில் லேர்ன். பட் இது வந்து ஆத்மா என்ன நினைக்கிறதா? நான் தான் பண்றேன் அப்படின்னு நினைக்கிறதா? அது வந்து தப்பு. பௌதிக இயற்கையின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தான செய்பவன் என்று எண்ணிக்கொள்கிறான். அப்புறம் 4.2 ஏவம் பரம்பரா பிராப்திம் இமம் ராஜர்ஷயோ விதுஹு. அங்கே இமம் போடும். இன்னொரு வாட்டி சொல்றேன். ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹு சகாலே நேஹ மகதா யோகே யோகோ நஷ்டம். யோகோ நஷ்டம் தானே வரும் இல்லையோ? யோகே நஷ்ட யோகோ தான் வரும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் உங்க புக்ல செக் பண்ணுங்க. யோகோ தான் மாதாஜி. தான் இருக்குங்க மாதாஜி. யோகோ இல்லையா? ஆமாங்க மாதாஜி. நான் இவ்வளவு வருஷமா படிச்சதெல்லாம் மறந்து போயிட்டேன்னு நினைச்சேன். அப்போ நீங்க அதுல புக்ல மாத்திக்குவோம், நான் இதுல அப்புறமா மாத்துறேன். இதுல ஐ கேனாட் டூ எனிதிங். ஐ கேனாட் டூ. ஓகே. யோகோ நஷ்ட பரந்தப. 4வது சாப்டர் இம்பார்ட்டன்ட் சாப்டர். எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். அதனாலதான் இனிமேல இருந்து நம்ம வந்து ஒரு இதுக்கு ஜஸ்ட் 2 லைன்ஸ் எழுதினா போறோம். இதோட இந்த ஸ்லோகம் என்ன, எதை பத்தி சொல்றது? வர்ணாசிரமா வேற என்னத்தை சொல்றது? ஒரு சின்ன ஷார்ட்டா எழுதிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு வாட்டி பார்த்தாலே நமக்கு ஃபுல்லா வந்து புரிஞ்சிடும். சோ இது இந்த 4th சாப்டர்ல என்னது? சீட பரம்பரையை பத்தி சொல்றது. மொழிபெயர்ப்பு. உன்னதமான இவ்விஞ்ஞானம் இது இந்த பகவத்கீதாங்கிற விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. முதல்ல என்னது? கிருஷ்ணர்ல இருந்து ஆரம்பிச்சு சூரிய கடவுளான இது போட்டிருக்கேன் இல்லையா? இல்ல 4.1ல போட்டிருக்கோம். 4.1ல இக்ஷ்வாக்கவே அப்ரவீத் வரும். சோ இக்ஷ்வாக்கு மன்னனுக்கு சொல்லி, இந்த இக்ஷ்வாக்கு மன்னன் தன்னுடைய மகனுக்கு சொல்லி, இல்ல என்ன சொன்னேன்னா கரெக்டா சொன்னீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சூரிய பகவானுக்கு சொல்லி, இது விவஸ்வான் சூரிய பகவான். அவர் ஒன் ஆஃப் த சூரிய பகவானோட விவஸ்வான் பேரு. அவருக்கு சொல்லி அவருடைய மகன் இக்ஷ்வாகுக்கு சொல்லி அவர் வந்து ஸ்லோகம் மறந்து போயிட்டேன். இது யாராவது அந்த 4.1 புக் வச்சிருக்கேன்னா சொல்லுங்க. ஸ்டார்டிங் என்னன்னு மறந்து போயிட்டேன். இக்ஷ்வாக்கவே அப்ரவீத். அப்புறம் ஓகே. இமம் விவஸ்தே மாதாஜி. இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவானஹம் அக்ஞயம். கரெக்டா? தப்பா வருது. கரெக்ட் மாதாஜி. புரோக்தவானஹம் அவ்யயம். அப்புறம் விவஸ்வான் மனவே பிராக மனுரிக்ஷ்வாக்கவே அப்ரவீத். அதுக்கப்புறம் வந்து இக்ஷ்வாக்கு மன்னன் சொல்லி அப்படி ஒரு பரம்பரையா வந்து அந்த ராஜாமார்களுக்கு சொல்லி, அந்த ராஜாமார்கள் அவரோட யாராவது ஒரு பிரஜை, சம் மினிஸ்டர், அந்த மாதிரி சொல்லிதான் அந்த பரம்பரையா வந்தது. ஆனா என்ன ஆயிடுது அதுக்கப்புறம்? அதெல்லாம் நாங்க படிப்போம், 4வது சாப்டர்ல படிப்போம்.
அந்த டியூ கோர்ஸ் ஆஃப் டைம் அந்த இப்படி சொல்லி வந்துட்டே இருக்கும்போது மறந்து போனா போல எல்லாரும் அது மறந்து பகவத்கீதையை மறந்து போனா போல அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. So it is not that 5000 years முன்னாடி பகவான் சொன்னார் அர்ஜுனனுக்கு. சோ அதுதான் பகவத்கீதா எழுதினதே 5000 years முன்னாடி இல்லை. அதுக்கு முன்னாடியே சூரிய கடவுளுக்கே அவர் கிருஷ்ண பகவான் சொல்லியிருக்காரு. அப்ப எத்தனை பழமையானது இல்லையா? இப்ப நம்மளோட எல்லாம் ஸ்கிரிப்சர்ஸ் ஆர் வெரி ஓல்டு. சோ அது அவ்வளவு ஆனா என்னது காலப்போக்கில் மறைந்து விட்டதை போல தோன்றதுனால திரும்பி அர்ஜுனனுக்கு அவர் சொல்றார். சோ இது ஒரு வேர்ட்ஸ் ஆர் ஆல் வெரி இம்பார்ட்டன்ட். அப்புறம் 4வது சாப்டர்லயே ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்சஸ். 4.8 பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இது ஒண்ணு நல்லது பண்ணிட்டாங்க. டிவி சீரியல் அந்த பிஆர் சோப்ரா அந்த ஹிந்தியில தமிழ்ல யாரு எடுத்தாங்க தெரியாது. அது எல்லா சண்டே ஆச்சுன்னா அது ஒழிச்சு அது என்னது ஃபுல்லா இந்த பகவத்கீதா தெரியாதவங்களுக்கு எல்லாம் இந்த ஸ்லோகம் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருது. அது ஒரு நல்ல காரியம் பண்ணா. சோ பரித்ராணய சாதுனா. சோ இது என்னது நல்லவர்களை காத்து தீயவர்களை அழிக்கிறதுக்கு தான் அவர் யுகே யுகே யுகந்தோறும் பகவான் தோன்றுகிறார். சம்பவாமினா he just comes. யுகம் யுகந்தோறும் அவர் ஒரு உருவம் எடுத்துன்னு வரார். ஏன்னா துஷ்டர்களை அழிக்கவும் தீயவர்களை அழிக்கவும் நல்லவர்களை காக்கவும் அப்புறம் தர்மத்தை ரட்சிக்கவும். தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி நான் வரேன் யுகே யுகே அப்படிங்கிறார். மொழிபெயர்ப்பு பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். அடுத்த 4.9 ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதः த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி சோர்ஜுனா. பிரிச்சு படிக்கணும்னா ச அர்ஜுனன்னு படிக்கலாம். இங்க சோ போட்டிருக்கிறதுனால சோர்ஜுனா. ஓகே, இது என்ன சொல்றார் பகவான் தன்னை பத்தியே சொல்றார். ஜன்ம கர்ம சமே திவ்யம். மொழிபெயர்ப்பது எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ. எனக்கு ஜன்மம் கிடையாது. நான் கர்மா பண்றதெல்லாம் எனக்கு இப்ப நமக்கு தான் அந்த கர்மா பலன் எல்லாம் உண்டு. அவருக்கு இருக்கா அதெல்லாம் கிடையவே கிடையாது. சோ அவருக்கு எவன் ஒருவன் இந்த மாதிரி புரிஞ்சுக்கிறானோ பகவானை பத்தி எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் பௌதிக உலகில் பிறப்பு எடுப்பதில்லை. அர்ஜுனா அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். தக்வா புனர்ஜன்ம அவன் கிடையாது. நைதி மாமேதி. சோ அர்ஜுனா. ஓகே 4. இப்படி 34 கரெக்டா? 34. எஸ். தத் வித்தி பிரணிபாத்தேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ் தத்துவதர்ஷினஹ. இது ரொம்ப ஃபேமஸ் ஸ்லோகா தான், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அடிக்கடி சொல்லுவா. எப்படி இது என்னது ஞானியை பத்தி. இதுவும் இம்பார்ட்டன்ட், ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட். வேறையும் இருக்கு. ஆன்மீக குரு. அப்ப எப்படி ஆன்மீக குருவிடம் நம்ம எப்படி எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கணும். அவர் என்ன சொன்னாலும் ஆமாஞ்சாமி போட்டு நம்ம கேட்டுக்க கூடாது. அந்த மாதிரி இல்லை, நம்ம கேட்கணும், புரியாததை கேட்கணும். ஆனா சில பேர் என்ன பண்ணுவாங்க, டீச்சருக்கு தெரியறதா இல்லையா பாக்கலாம்னு, தனக்கு எல்லாம் தெரியும், ஒரு மாதிரி தெரியும், என்னாலும் கொஸ்டின் கேட்டு பாப்பா. தட் இஸ் நாட் ஃபேர். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சோ அந்த மாதிரி எப்படி ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகளை கேட்கதான் சொல்றாரு இல்லையா அர்ஜுன். கிருஷ்ணா என்ன சொல்றாரு பகவத்கீதையில? நான் சொல்றதுதான் வேத வாக்கு. 10 commandments ஒரு இதுல இருக்கிற போல அந்த மாதிரி கிடையாது. ஒரு ஆன்மீக குருவா இருக்கிறவர் சொல்லி கொடுக்குறார். உங்களுக்கு தெரியாதது கேளுங்க. பட் எப்படி கேட்கணும்? நல்ல பவ்யமா அடக்கமா இந்த மாதிரி கேட்கணும். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகளை கேட்டு அவருக்கு தொண்டி செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். அந்த மாதிரி எலிவேட்டட் பீப்புள் வில் டெஃபினெட்லி நமக்கு அந்த நாலேஜ், சரியான நாலேஜ், எது சரி எது தப்புங்கிற அந்த ஞானத்தை வழங்குவார்கள். 5.22 ஏஹி சம்ஸ்பர்ஷஜா போகா துக்கயோனய ஏவதே
ஆத்யந்தவந்த கௌந்தேய ந தேஷு ரமதே புதஹ. மொழிபெயர்ப்பு: ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் ஜடப்புலன்களின் தொடர்பு அதான் இப்ப இது மூன்று முக்கணங்கள் நம்மளை வந்து தாக்குறதுனாலதான் இன்பம் துன்பம் வலி என்னது எல்லாமே வாட் எவர் வி ஆர் ஃபேசிங். இல்லாட்டா அதர்வைஸ் ஆஸ் அன் ஆத்மா நம்ம எப்படி வி ஆர் ஆல்வேஸ் இட்டர்னலி ஹாப்பி, சச்சித் ஆனந்தா. இப்போ ஆனந்தமா தான் இருக்கும். நம்ம ஒரிஜினல் நேச்சர் எப்படி இப்போ ஆனந்தம். ஆனா நமக்கு இன்பம் துன்பம் சோகம் அப்புறம் வலி வேதனை மன கசிவு என்னெல்லாமோ இருக்கே. இதெல்லாம் எப்படி வருதுன்னா இட் இஸ் ஓன்லி பிகாஸ் ஆஃப் த மூன்று முறைகள், இந்த ஜடப்புலன்களுடைய அந்த மூன்று இதனால அந்த தொடர்பு காரணமா தான். இந்த ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. ஆனா இதை பத்தி யாருக்கு இதை பத்தி நல்ல நாலேஜ் இருக்கோ அவன் இதெல்லாம் ஜாஸ்தி கண்டுக்க மாட்டான். ஏதோ இன்பம் வந்தா போகும், இந்த இன்பமும் கடந்த ஒரு துன்பம் வரும், பி ரெடி டு ஃபேஸ். ஒரு துன்பம் வந்தா உடனே தோஞ்சு போய் இப்படி ஆயிடுதுன்னு தோஞ்சு போக மாட்டான். என்ன நினைப்பான், இந்த துன்பமும் கடந்து விடும், இந்த நாளும் போகும், அடுத்தது ஒரு நல்லதும் வரும், எவ்ரிதிங் இட் வில் பாஸ் பை, இதுவும் கடந்து போகும், அந்த ஒரு நிலையில அவன் இருப்பான். சோ அறிவுடையன் இதெல்லாம் வந்து கண்டுக்க மாட்டான் ஜாஸ்தி. அவன் இதில் பங்கு கொள்வதில்லை. இஸ் நாட் இன்ட்ரெஸ்டட் இன் நோயிங் இதெல்லாம். சோ குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையான் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. மகிழ்ச்சினா என்னது, நல்லது நடந்தாலும் மகிழ்ச்சி அடைய மாட்டான், துன்பம் வந்தா ரொம்ப சோர்வா இருக்கவும் மாட்டான். ஏன்னா இதுவும் கடந்து போகுங்கிற. அப்ப என்ன எக்ஸாம்பிள் பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க, இந்த இது கிளைமேட் எப்படி கிளைமேட் கீப் ஆன் சேஞ்சிங்கோ அது போல நம்மளோட வாழ்க்கையிலும் சுக துக்கம் வந்துட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். 5.29 போக்தாரம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுஹ்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்திம் ருச்சதி. இதுலயும் உங்களுக்கு டிஃப்ரெண்டா சொல்லி பிரிச்சு சொல்லித்தரேன். சாந்தி ரிச்சதி கிடைக்கும், ரிச்சத்தினா கிடைக்கும், சாந்தி சாந்தி கிடைக்கும். சில பேர் மிருச்சத்தின்னு படிப்பா, மிருச்சதி வேர்டே கிடையாது, சாந்தி மிருச்சத்தின்னு படிப்பா. சோ தட் இஸ் ராங். நம்ம படிக்கிறோம் அழகாவே படிக்கலாம் இல்லையா, புரிஞ்சுட்டு படிக்கும் போது என்ன சாந்தி ரிச்சதி அப்படி. அப்ப சேர்ந்து படிக்கும்போது வரும் மிருச்சத்தின்னு வரும், பட் புரிஞ்சுன்னு படிக்கணும். இது என்னது பீஸ் ஃபார்முலா. நமக்கு வந்து ஒரு ஆன்மீகமா நமக்கு இவ்வளவு படிக்கிறோம், நல்ல நிம்மதியான வாழ்க்கை வேணும்னா என்னது பகவானை பற்றி இது நல்லா புரிஞ்சுக்கணுமா. என்னது போக்தாராம் யஜ்ஞ தபசம், யஜ்யம் தபசு இதெல்லாம் யாருக்கு போய் சேர்றது, கடவுளுக்கு தான் போய் சேர்றது. எனக்கெல்லாம் ஒரு பலனும் இதெல்லாம் எனக்கெல்லாம் வராது, நான் என்ன பண்ணாலும் அது கடவுளுக்கு அர்ப்பணம். அதனாலதான் எல்லாம் கிருஷ்ணா அர்ப்பணம், சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம் சொல்றேன். நான் சும்மா வாய் வார்த்தையா சொல்லி அப்புறம் எனக்கு என்ன கிடைக்கும் தான் கேட்போம். நம்ம இன்னும் அந்த நிலையில தான் இருக்கோம். எல்லாம் சர்வ கிருஷ்ணார்ப்பணம், நான் உனக்கு இவ்வளவு எல்லாம் ஆஃபர் பண்ணேனே, இவ்வளவு ஜபம் பண்ணேன், எனக்கு என்ன கிடைக்கும், இன்னைக்கு என்ன நல்ல மார்க்ஸ் கிடைக்குமா, ஸ்டூடெண்டா இருந்தோம் என்ன நினைப்போம், எனக்கு நல்ல மார்க் கிடைக்குமா, ஜாப் தேடின்னு இருக்கணும், நல்ல ஜாப் கிடைக்குமா, நல்ல பதவி கிடைக்குமா, நல்ல மனைவி கிடைக்குமா, இப்படிதான் வந்து நம்ம எல்லாம் அந்த ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருக்கோம். ஏன்னா அறிவில்லாதக்கு இருக்கோம் நம்ம. ஆனா வந்து ஒரு பகவானை ஆக்சுவலி புரிஞ்சுக்கிறவன் எப்படி இருப்பான், எல்லாமே நான் யஜ்யம் தபசு என்னெல்லாம் நான் பகவானுக்கு வேண்டி செய்யறோம்னா அதோட எல்லாமே பகவானுக்கு எல்லாம் அர்ப்பணம். அப்போ அவரு அப்படி எனக்கு ஒண்ணும் கிடைக்காதுன்னா அது அவருடைய டிபார்ட்மெண்ட், அவர் பார்த்து பார்த்து நமக்கு கொடுப்பறேன், அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு வேணும். சோ போக்தாரம் யஜ்ஞ தபசாம் சர்வ லோக மகேஸ்வரம், எல்லா லோகத்தோடும் மகா ஈஸ்வர். அதான் மகேஸ்வரனா என்னது, மகா ஈஸ்வர், பெரிய கடவுள், எல்லாருக்கும் மூத்த கடவுள். ஒரு ஸ்கூல் காலேஜ்ல வந்து ஒருத்தர் தான் பிரின்சிபலா இருப்பாங்க இல்லையா, பாக்கி எல்லாரும் இருப்பாங்க, டிபார்ட்மெண்ட் ஹெட்னு இருப்பாங்க, சம் என்னெல்லாமோ பேர் இருக்குமே, ஒன்னும் இல்ல ஒரு கிளாஸ் டீச்சர் அது இது இருப்பாங்க. பட் அல்டிமேட்லி யாரு டாப்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒரு பிரின்சிபலோ ஃபவுண்டர் சேர்மேனோ சம்திங் சம்படி வில் பி, எனக்கு இந்த பேர்லாம் சொல்ல வேண்டாம். சோ அந்த மாதிரி கடவுள் யாரு, நம்ம கிருஷ்ணர். அவர் சொல்ற சர்வ லோக எல்லா லோகத்துக்கும் உள்ள மகா ஈஸ்வர் யாரு, நான் தான். சுஹ்ருதம் சர்வபூதான், சுஹ்ருதம்னா ஐம் வெரி ஃப்ரெண்ட்லி டு சர்வபூதானம், எல்லா உயிர் வாழ்களிடையும் நான் உற்ற நண்பன். ஞாத்வாமாம், இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிறவங்க என்ன கிடைக்கும் உங்களுக்கு, சாந்தி ரிச்சதி. உங்களுக்கு அந்த மாதிரி ஞானத்தை வச்சிருக்கிறவனுக்கு கண்டிப்பா சாந்தி கிடைக்கும். மொழிபெயர்ப்பு: நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றி முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். இது வந்து பீஸ் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, ஆறாவது இதுதான் லாஸ்ட் நினைக்கிறேன். யா லாஸ்ட். ஸோ ஆறாவது சாப்டர்ல, ஆறாவது இதுல என்னது,
योगिनामपि सर्वेषाम् मद्गतेनान्तर् आत्मना श्रद्धावान् भजते यो माम् समे युक्ततमो मतः. மொழிபெயர்ப்பு. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் யோகினாமப்பி சர்வேஷம் மத்கதேனாந்தர் ஆத்மனா எம்மேல் ஃபுல் நம்பிக்கையோட எவன் வந்து இது வந்து யோகி 6வது சாப்டர் ஃபுல் ஆஃப் யோகா இதுதானே, அதனால யோகியை பத்தி சொல்லியிருக்கான். மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனை யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். மத்தக அப்படின்னா என்னுடைய மை வேர்ட்ஸ், என்னது என்னுடைய என்ன சொல்லுவாங்க மத்தகக்கு, என்னுடைய தீர்ப்பு. மதக அப்படின்னா என்னுடைய தீர்ப்பு இதுதான் அப்படின்னு பகவானே வந்து இந்த மாதிரி தீர்ப்பு நிறைய இது மாதிரி வரும். நிறைய அந்த என்னது நான் இப்படி சொல்றேன், இதுதான் என்னுடைய தீர்ப்பு அப்படிம்பார். சோ அவருடைய தீர்ப்பு அப்படின்னா என்னது, அப்ப நம்ம ஏத்துக்கணும், அவர் சொல்றதை வந்து ஏத்துக்கணும். சோ அதனால ஃபுல் சாப்டர்ல அது முடிச்சுட்டு கடைசியில தான் இந்த ஸ்லோகாவே வருது. ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன இருக்கும், யோகா எல்லாம் எப்படி பண்றாங்க அப்படி இப்படின்னா. சோ அவங்க வந்து அவங்களுடைய இது ஃபீட்ஸ்னா என்னது, யோகாசனம் பண்ணே, மூச்சை பயிற்சி பண்ணே, ஒத்த கால்ல நின்னே, 2 கால்ல நின்னே, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. சோ அது வந்து யோகாசனம் கிடையாது. அது மூச்சை நல்லா பயிற்சி பண்ணணும், மூச்சு இழுத்து வச்சு பயிற்சி பண்ணணும். அதனாலதான் அர்ஜுனன் சொல்றா, அப்பா ரொம்ப கஷ்டம்ப்பா, காற்றை வேணாம் நான் நிறுத்திடலாம், ஆனா இந்த யோகா பயிற்சி எல்லாம் என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பகவான்கிட்ட சொல்றார். அப்போ பகவான் என்ன சொல்றார், கஷ்டமா தான் இருக்கும் இது கேட்கறதுக்கும் பாக்குறதுக்கும், ஆனா பயிற்சி செய்ய செய்ய இதுவும் வந்து செய்யலாம். அபியாச யோகேன யுக்தேனன்னு வரும். எங்க நான் இருக்கேன், எடுத்து வச்சேனே, ஒரே நிமிஷம். கரெக்ட். இங்க எடுத்து வச்சதே தேர்டின்னு இருந்தேன். ஓகே ஃபைன். சோ அதனால இது 6வது எல்லா சாப்டரும் இம்பார்ட்டன்ட் தான். ஒரு சாப்டரும் ஒரு மாதிரி. இப்ப இந்த 2வது சாப்டர் என்னது, ஆத்மாவை பத்தி. இதுதான் இன்ட்ரோடக்ஷன், பகவத்கீதாவோட இன்ட்ரோடக்ஷன். அதுக்கப்புறம் ஒரு 3வது 4வது எல்லாம் இது கர்மா பத்தி எல்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொன்றும் நமக்கு எப்படி இருக்கும், நல்ல இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். ஸோ வாட் வி கேன் டூ, இஃப் பாசிபிள், உங்களால முடியும் அப்படின்னா ஒரு அழகா ஒரு புக்கை வச்சுங்க, எல்லா பாயிண்ட்ஸா ஒரு ஸ்லோகம் 2.1 என்ன சொல்லியிருக்கு, 2.2 இல்ல, ஜஸ்ட் 2-3 லைன் எழுதினா போதும். லைன் கூட வேண்டாம், ஒரு 2 words 1 word சும்மா. நம்ம இதுல ப்ரெசி ரைட்டிங்லாம் இருந்தது இல்லையா ஸ்கூல்ல, அந்த மாதிரி. ஓகே, நம்ம 2வதுல இருந்தோம், நினைவு இருக்கு எனக்கு. இவர் இன் செகண்ட். ஓகே. ஸ்ரீ பகவானுவாச்ச குதஸ்வா கஷ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம் அநார்யஜுஷ்டம் அஸ்வர்க்ய அநார்யஜுஷ்டம் அஸ்வர்க்ய கீர்த்திகரம் அர்ஜுன. அப்படியே படிச்சேன். ஓகே, மொழிபெயர்ப்பு. நம்ம இது வரைக்கும் வந்துட்டோம்ல, நம்ம வந்து செகண்ட் முடிச்சிட்டோம் மாதாஜி, தேர்ட் படிக்கணும். செகண்ட் முடிக்கல, நம்ம நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம முடிக்கல. அன்னைக்கு வந்து யாரு இந்த பாதிதான் முடிச்சோம். ஆமா, அதான் அந்த மாதாஜி, அந்த டீச்சர் மாதாஜி மறந்து போயிடுது, பேர் மறந்து போயிடுது. அவங்க இருக்காங்களா, லேட்டா தான் ஜாயின் பண்ணுவாங்க, அவங்க டீச்சிங் வேலையில முடிச்சுட்டு வந்திருக்காங்களா, வரல. ஓகே, இன்னும் வரல மாதாஜி. வரல. ஓகே, என்ன பேரு மாதாஜியோட பேர் மறந்து போயிட்டேன். ஜெயஸ்ரீ மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி. கலாவதி தானே சொன்னீங்க? இல்ல அது ஜெயஸ்ரீ மாதாஜி ஒரு நாளைக்கு டீச்சரா இருந்தாங்க 6 AM. இது ஜெயஸ்ரீ மாதாஜி, அவங்களும் டீச்சரா இருந்தாங்களே. அவங்க ஆக்சுவலி ப்ரொஃபஷனலி ஆல்சோ ஷி இஸ் ஒர்க்கிங் as a டீச்சர் அப்படி நான் கேள்விப்பட்டேன். இல்ல மாதாஜி, அவங்க அக்கவுண்டன்ட் மாதாஜி. அக்கவுண்ட்ஸா? ஓகே எஸ் மாதாஜி. நான் டீச்சரா தான் வேலை பண்றாங்க. ஓகே ஃபைன். ஓகே, இதுல என்ன சொல்றாங்க, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதருமை அர்ஜுனா, உன்னிடம் இது போன்ற களங்கங்கள் எங்கிருந்து வந்தன? ஏன்னா அவர் குழம்பி போகும்போது என்னது, அவனை முட்டாளா இருக்கியே, நம்ம இதுல எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, நான் யார் ரொம்ப க்ளோஸா இருக்கேன், என்ன பைத்திய மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க, சரியா, திங்க் வைஸ்லி அப்படி சொல்லுவோமே, அந்த மாதிரி பகவான் எப்படி நல்ல அதிகாரத்தோட சொல்றார். இதெல்லாம் நான் உங்ககிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல, நீ பெரிய ஒரு இது இல்லையா, க்ஷத்ரியன் இல்லையா, எது வந்தாலும் எதிர்த்து நின்று போரிடணும் இல்லையா, அது நீ எப்படி கோழையா இருக்கு, ஒரு கம்பேஷனேட், இதெல்லாம் உனக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு. எனதருமை அர்ஜுனனே, உன்னிடம் இது போன்ற களங்கங்கள் எங்கிருந்து வந்தன? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை, இவை மேலுலகங்களுக்கு கொண்டு செல்வதில்லை, அவமானத்தை கொடுக்கின்றன. எல்லாருக்கும் ஒரே மாதிரி அட்வைஸ் கிடையாது. இதே ஒரு பிராமணன்னாக்க இந்த மாதிரி சொன்னது கரெக்ட், தயவு தாட்சணி வேணும், ஏன்னா அப்படிதான் அவங்களுக்கு அந்த மாதிரி சொல்லிதான் அது போலதான் அவங்க பிஹேவும் பண்ணணும்.
பட் ஆஸ் அ க்ஷத்ரியன் இஸ் நாட் சப்போஸ் அவன் இந்த மாதிரி பிஹேவ் பண்றது சரியில்லை அப்படிங்கிறத சொல்றாரு. இப்ப நம்ம வந்து இது வரைக்கும் எல்லாம் படிச்சோம். அப்புறம் எங்க அருவமான் எங்க நடந்தது இதெல்லாம் படிச்சோமே. பகவான் உண்மை உணரப்படி இது 3 நிலை பகவானுடைய அது போட்டிருந்தது இல்லையா? ஆமா, சூரிய கிரகம். சோ 3 நிலை இல்லையா? பகவானையும் அறியறதுக்கு 3 நிலை. ஒண்ணு வந்து பிரம்ம நிலை. அது என்னது? பகவானுடைய உடல்ல இருந்து வரும் இது ஒளிக்கதிர்கள், அதுதான் வந்து பிரம்மன் அப்படின்னு. அப்ப எதுக்கு அது வந்து கம்பேர் பண்ணி சொல்றாங்க? சூரிய ஒளி காலையில வரும்போது என்னது? சூரியன் கண்ணுக்கு தெரியாது, ஆனா வெளிச்சமாயிடும். ஏன்னா எல்லா இடத்துலயும் சூரிய ஒளி பட்டு இருட்டெல்லாம் போய் வந்து வெளிச்சம் வந்துடும். வெளிச்சம் வந்தாலே சூரியன் உதிச்சாச்சு நமக்கு தெரியும். நம்ம நாட்டுல நம்ம கண்ணு முன்னாடி உதிக்கலைனாலும் எங்கேயோ உதிச்சிருக்குன்னா என்னது? நம்ம பூமி தான் அது போல டேர்ன் ஆயிருக்கும். அப்ப என்னது? இந்த சூரிய ஒளி கதிர்கள் வர ஆரம்பிச்சாச்சு. மெதுவா மெதுவா நம்ம கண்களுக்கு என்ன தெரியும்? ஃபர்ஸ்ட் கதிர்கள் வந்தாச்சு, அதுக்கப்புறம் அந்த வட்டம் தெரியும். அழகா கண்ணு பார்க்கலாம். யாரெல்லாம் டாப் ஃப்ளோர்ல இருக்கோமோ இல்ல வந்து என்னது அந்த இதுல சம்வேர் என்ன வெளியுகோ இந்த இதுக்கெல்லாம் போவாங்களே பிக்னிக், மலை என்ன மத்தாச்சு அதுக்கு பேர் சொல்லுவா? கன்னியாகுமரியில இப்ப கடல்ல பாப்பாங்களா மாதாஜி? கொடைக்கானல் மாதாஜி, கொடைக்கானல். நீங்க பேரு சொல்றா? எனக்கு கொடைக்கானல். கொடைக்கானல் இல்ல அந்த மாதிரி மலை பிரதேசம் மாதாஜி, ஹில் ஸ்டேஷன். கரெக்ட், ஹில் ஸ்டேஷன். ஹில் ஸ்டேஷன் போச்சுன்னா என்னது? நம்ம டாப்ல இருப்போம். அப்போ நமக்கு வந்து ஈஸியா வந்து எல்லாம் தெரியும். கரெக்டா? இல்ல கன்னியாகுமரி, யாரெல்லாம் கன்னியாகுமரி பக்கத்துல இருக்காங்களோ அங்கே நாங்க அதுக்குன்னே போவாங்க. கன்னியாகுமரியில சன்ரைஸ் பாக்குறதுக்கு, சன்செட் பாக்குறதுக்கு. சன்செட்டும் ஆகுமாங்க, எனக்கு தெரியல. ரொம்ப சின்னதா ரொம்ப போனது. சோ என்னன்னா அப்ப நமக்கு வந்து அப்ப தெரியும். அப்ப ஃபர்ஸ்ட் என்ன தெரியும்? வட்டம் தெரியும், கண்ணால பார்க்கலாம் அது. சோ அதுதான் சூரியனா? இல்லை, அதையும் கடந்து ஒரு சூரியன் ஒரு இது இருக்கு, கிரகம் இருக்கு. அப்ப எப்படி அது வந்து இன்னும் உதிச்சு இப்படி மேல வரும்போது கண்ணு பூசும். அதுதான் ஆக்சுவல் நம்ம வந்து பகவான்ங்கிறது அந்த சன்னுக்கு வந்து உவமை காட்டி சொல்லியிருக்காங்க. சோ அந்த அங்க என்ன கொடுத்திருக்கு? இடைநிலை இங்கதான் கரெக்ட். இம்மூன்று தெய்வீக நிலைகளை சூரியனை உதாரணமாக கொண்டு விளக்கலாம். சூரியனுக்கு 3 வெவ்வேறு தோற்றங்கள் உண்டு. சூரிய ஒளி, சூரியனின் மேற்பரப்பு, சூரிய கிரகம். சூரிய ஒளியை மட்டும் கற்பவன் ஆரம்ப நிலை மாணவன். வெறும் வந்து நான் வந்து அகம் பிரம்மாஸ்மி அது இருக்காங்க. இந்த மாதிரி ஞானிகள்லாம் இருக்காங்க, ரொம்ப ஞானத்தை வளர்த்து அருவவாதிகள். அவங்க வந்து நிறைய ஸ்கிரிப்டர்ஸ் படிப்பாங்க, கடவுளை நம்புறாங்க. ஆனா எந்த மாதிரி கடவுளை? ஒரு பிரம்மன் நிலைக்குதான் அவங்க வந்து அகம் பிரம்மாஸ்மி, நான் வந்து பகவானுடன் ஒன்றி விடுவேன். அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள். நான் வந்து நான் இறந்தப்பறம் என்னது? என்னோட லிபரேஷன் இஸ் ஐ வில் கெட் மர்ஜ் வித் தி லார்ட். இப்படி எல்லாம் அவங்க வந்து சொல்லுவாங்க. சோ இது வந்து அவங்க என்னது? பிரம்மன் நிலையில தான் அவங்க வந்து சேரத்துக்குள்ள ஆசையை வச்சு அதுதான் லிபரேஷன் நினைக்கிறாங்க. ஆனா அது லிபரேஷன் கிடையாது. அதுல இருந்து என்னது? திரும்பி நழுவி விழுறதுக்கு எல்லா சான்ஸும் இருக்கு. அதே போல யோகிகள் அவங்க என்னது? 4 கை ரூபம் உள்ள அந்த பரமாத்மா நிலையை வந்து கடவுள் நினைத்து அதுல வந்து ஐக்கியமாறதுக்கு அந்த நிலையை அடையறதுக்கு வந்து விருப்பப்படுவாங்க. ஏன்னா அதுதான் லாஸ்ட் ஸ்டேஜா கிடையாது. ஏன்னா பக்தர்களுக்கு தெரியும், பக்தர் இந்த நிலையெல்லாம் தாண்டி எங்க போறாங்க? கிருஷ்ணன் 2 கை ரூப கிருஷ்ணரோட இதுக்கு லெவலுக்கு போவாங்க. கோலோக விருந்தாவனுக்கு போறதுக்கு விருப்பப்படுவாங்க. ஆனா தூய பக்தர்கள் அதுவும் வந்து விருப்பப்பட மாட்டாங்கன்னு இப்ப நம்ம இதுல எல்லாம் படிக்கிறோம், நெக்டர் ஆஃப் டிவோஷன் அதுல எல்லாம் படிக்கிறோம். சோ சூரியன் ஆரம்ப நிலை மாணவன். சூரியனின் மேற்பரப்பை புரிந்து கொள்பவன் இடைநிலையில் உள்ளான். சூரிய கிரகத்திற்கே செல்லக்கூடியவன் உயர்நிலையை சேர்ந்தவன். அகிலமெங்கும் பரவி இருக்கும் சூரிய ஒளி கண்களை பறிக்கும் பிரகாசத்துடன் உருவம் ஏதுமின்றி விளங்குகிறது. அதான் அருவ பிரம்மன் நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இதுல சோ சூரிய ஒளியின் இத்தகு தன்மையை அறிவதால் திருப்தி அடையும் சாதாரண மாணவனை பூர்ண உண்மையின் பிரம்மன் நிலையை மட்டும் கூடியவரோடு ஒப்பிடலாம். சூரிய வட்டத்தை அறியும் மாணவன் அந்நிலையிலிருந்து சற்று முன்னேறியவனாக கருதலாம். முன்னேறியவன் ஆவான். அவனை பூர்ண உண்மையின் பரமாத்மா தோற்றத்தை அறிபவனுடன் ஒப்பிடலாம். சூரிய கிரகத்தின் ஒப்பிடலாம். அல்ல, இங்க சூரிய கிரகத்தின் இதயத்தினுள் நுழையக்கூடிய மாணவனை பூர்ண உண்மையின் உன்னத நிலையான வியக்தித்துவத்தை உணருபவருக்கு ஒப்பிடப்படலாம். எனவே பூர்ண உண்மையை அறிவதில் ஈடுபட்டுள்ள அனைத்து மாணவர்களும் ஒரே விஷயத்தை அறிய முயல்கின்றனர். எல்லாரும் ஒரே விஷயம் தான், கிருஷ்ணரை அடையணும் தான். ஆனா வேற நிலை தான் வேற இதா இருக்கு, அவங்களோட செயல்பாடும் டிஃப்ரெண்டா இருக்கும். என்ற போதிலும் அப்பூர்ண உண்மையின் பகவான் நிலையை உணரக்கூடிய பக்தர்களே அனைத்து ஆன்மீகவாதிகளிலும் உயர்ந்தவர் ஆவார். சூரிய ஒளி, சூரிய வட்டம், சூரிய கிரகத்தின் உட்செயல்கள் ஆகியவை ஒன்றை பிரிக்க முடியாதவை. இருப்பினும் எல்லாம் சூரிய கதிரா இருக்கட்டும், வட்டமா இருக்கட்டும், சூரிய எல்லாம் ஒன்றுதான். இருந்தாலும் வேற
though it is all the same, இது காலையில அந்த வெளிச்சம் வந்தாலும் சொல்றோம், சூரிய உதயம் ஆயிடுச்சு தான் சொல்றோம், சன்ரைஸ் அப்படிதான் சொல்றோம். ஆனா ஆக்சுவல் சன் இஸ் yet to come. அந்த ஆக்சுவல் சன்னுக்கும் சன்ரைஸ்க்கும் வித்தியாசம் இருக்கு. இருப்பினும் இம்மூன்று வெவ்வேறு தன்மையினை உணரும் மாணவர்கள் சமநிலையில் இருப்பவர்கள் அல்ல. இனிமே இங்க இருந்து படிக்கலாம். தனலட்சுமி மாதாஜி அண்டர்ஸ் பண்ணிருக்கீங்க, படி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரணத்தியே படிக்கலங்க மாதாஜி, அதுக்கு தான் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருந்தேன். ஓ, இன்னைக்கு பிரணத்தி படிக்கலையா? அது சொல்லதான் நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருந்தேங்க. ஓ, சொல்லிருக்கலாம், வந்து படிக்கலாமே, நோ ப்ராப்ளம். அதுக்குள்ள நான் ஸ்லோகா எடுத்துட்டேன். ஆக்சுவலி பிரணத்தி முடிஞ்சுட்டு தான் எடுத்துருக்கணும். நீங்க அப்பயே என்ன ஸ்டாப் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம், பண்ணிடலாமே இப்பவே. படிக்கலாம். யார் படிக்கிறீங்க? நீங்க தானா? நீங்க தான் படிக்க போறா? படி. ஒரு நிமிஷம். இல்ல மாதாஜி, நான் படிச்சிட்டேங்க. வேற யார் படிக்கலையா? ஐயோ, நீங்க சொல்லிருக்கலாம். நடுவுல எல்லாம் நிறுத்தி என்கிட்ட பேசலாம். அதெல்லாம் ஒண்ணும் கண்டிப்புக்கிறாரெல்லாம் கிடையாது. நான் ரொம்ப எனக்கு மறதி இருக்கும், நான் ஏதோ பேசிட்டு இருப்பேன். சோ யூ கேன் கரெக்ட் மீ, ஓகேயா? எங்க இருக்கேன்னா பக்தி சாஸ்திரி, அதுல பிரணத்தி. தமிழ் தமிழ் வேற இங்கிலீஷ் வேற, இப்ப எல்லாம் தமிழ் இங்கிலீஷ் எல்லாம் போட்டு வைக்கணும். அவங்க கிளாஸ்ல வந்து தமிழை போட்டுட்டு ஏதோ பேசிட்டு இருப்பேன். அவங்க என்ன ஃபாரின் லாங்குவேஜா இருக்கும்னு புரியலையே அப்படிம்பாங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ், யார் படிக்கிறீங்க? அதோட ரெடியா இருக்கணும், நீங்க படிக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. பக்தி சாஸ்திரி இது வரைக்கும் படிக்காதவங்க யாரு? வெரி புவர் ரெஸ்பான்ஸ். ஏன் இப்படி இருக்கீங்க நீங்க? ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. புவனேஸ்வரி மாதாஜி, எனக்கு தெரியாது. அட்மின் கீப் அ நோட் ஆஃப் இட். இங்க ஸ்ரீதேவி மாதாஜி நம்ம மார்க் மாதாஜி. ஓகே மாதாஜி. அது ஒண்ணு பாத்து வைங்க. அப்போ அவங்க ரிப்பீட்டர்ஸ் we can tell them. வேற யார் மாதாஜி? ஷூர் மாதாஜி, ஷூர் மாதாஜி. என்ன மாதாஜி? ஓகே மாதாஜி, ஐ வில் நோட் இட் மாதாஜி. அதான் இல்ல, நம்ம L3லயும் அப்படி தானே பண்றோம் இல்லையா? சோ அந்த பண்ணி நமக்கு கிளாஸ் என்னச்சு, மவுஸ் இஸ் கெட்டிங் ஸ்டக். ஒரே நிமிஷம். இப்போ கரெக்ட். எழுத்து எப்படியோ மாறி மாறி போச்சு. புவனேஸ்வரி மாதாஜி படிங்கோ, ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன். प्रणति। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानातिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितमेन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपं कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरुं वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगन रघुनाथं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादां सहगन ललिता विशाखां च विशाखां विदां च श्री विशाखां विदां च ललिता श्री विशाखां विदां च ये कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पदे गोपेशु गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मण हिताय च जगद्दिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरदुषे नमः। गुरवे गौरचंद्राय राधिकाय तदालये ये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। मूकं करोति वाचालं पंगुं लंघयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं। श्रीगुरुं श्रीदीनशादारणं श्रीचैतन्य ईश्वरम्। कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पंकजनाभाय नमः पंकजनमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजाङ्गरे नमः। ओम विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जये उदीरयेत्।
श्रवणतां शृण्वतां स्वकदः कृष्णः शृण्वतां शृण्वतां स्वकदः स्वकथा कृष्णः पुण्यश्रवणकीर्तनः हृदयन्तः स्तो हि अभद्राणि विधुनोति सुहृद् सदा नष्टभ्रायेषु अभद्रेषु नित्यं भागवतं सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकीं पंचतत्वात्मक कृष्णं पंचरूपस्वरूपकम् भक्तरूप स्वरूपकम् पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे थैंक यू माताजी தேங்க்யூ மாதாஜி. யாராவது இந்த மாதிரி ஏதாவது மறந்து போயிட்டேன்னா ப்ளீஸ் ரிமைண்ட் மீ. ஓகே, தேங்க்யூ தனலட்சுமி மாதாஜி எனக்கு ரிமைண்ட் பண்ணதுக்கு. யார் படிக்கணும் இப்போ? ஹரே கிருஷ்ணா, ஏன் இப்படி இருக்கீங்க? ஆண்ட்ரீஸே இல்ல, யாரும் இல்லையா கிளாஸ்ல? அருள்மொழி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறோம். ஆமா, இங்க பகவான் என்னும் சமஸ்கிருத சொல் வியாச தேவரின் தந்தையும் அங்கீகாரம் பெற்றவருமான பராசர முனிவரால் விளக்கப்பட்டுள்ளது. செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம் இவற்றை முழுமையாக உடைய பரம புருஷரே பகவான் என்று அழைக்கப்படுகிறார். செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம் ஆகியவற்றை அதிகமாக உடைய நபர்கள் பலர் இவ்வுலகில் உள்ளனர். ஆனால் எவருமே அனைத்து செல்வம், அனைத்து பலம் என அனைத்தையும் உடையவராக தன்னை கூறிக்கொள்ள முடியாது. கிருஷ்ணர் மட்டுமே இவ்வாறு பிரகடனம் செய்ய முடியும். ஏனெனில் அவரே பரம புருஷ பகவான். பிரம்மா, சிவபெருமான் அல்லது நாராயணர் உட்பட எந்த உயிர் வாழ்களிடமும் கிருஷ்ணனிடம் இருப்பதை போன்ற முழுமையான ஐஸ்வர்யங்கள் கிடையாது. எனவே பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மதேவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை ஆதி புருஷராக முழுமுதற் கடவுளாக முடிவு செய்துள்ளார். அவருக்கு இணையாகவோ உயர்வாகவோ எவரும் இல்லை. அவரே கோவிந்தன் என்று அழைக்கப்படும் ஆதி புருஷர் பகவான். மேலும் அவரே எல்லா காரணங்களும் உன்னத காரணமானவர். ஈஸ்வரக பரமக கிருஷ்ணக சத்தித் ஆனந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்தக சர்வ காரண காரணம். பகவானின் குணங்களை உடைய நபர்கள் பலர் உள்ளனர். ஆனால் எவராலும் மிஞ்ச முடியாதவரான கிருஷ்ணரே அவர்களின் உயர்ந்தவர். அவரே பரம புருஷர். மேலும் அவரது உடல் நித்தியமான அறிவு நிரம்பிய ஆனந்தமயமானதாகும். ஆரம்பமும் முடிவும் இல்லாத அந்த கோவிந்தனே எல்லா காரணங்களுக்கும் காரணமாக விளங்குவர். பிரம்ம சம்ஹிதையில் 5.1 பகவான் 5.1 இதுதான் 5.1 இதுதான் ஸ்டார்டிங்கே வந்து பிரம்ம சம்ஹிதால இதுதான் இது என்னது இன்வோகேஷன் பிரேயர் மாதிரி. சோ பகவான் என்னது சச்சித்தானந்த விக்கிரக, அவர் சச்சித்தானந்த விக்கிரக ரூபத்துல இருக்கார். அனாதி காலமா அவர் இருக்கார். ஆதி முதல் என்ன முழுமுதற் கடவுள் சொல்றோமே அந்த மாதிரி கோவிந்த சர்வ காரணம். என்ன எது நடந்தாலும் இது யாரு காரணம்? இது எல்லாம் கடவுள் தான் காரணம். அந்த மாதிரி சர்வ காரணங்களுக்கும் காரணமா இருக்கிற அந்த முழுமுதற் கடவுளை நான் வணங்குகிறேன். அந்த மாதிரி அந்த போகும். அந்த என்னது பிரம்ம சம்ஹிதா வந்து போறோம். சோ இது என்ன இங்க கொடுத்திருக்காங்கன்னாக்கா பகவான்ங்கிற வந்து பராசர முனிவரை பத்தி சொல்லியிருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். பகவான் என்னும் சம்ஸ்கிருத சொல் வியாசதேவரின் தந்தையான யாரு அங்கீகாரம் பெற்றவர் யாரு? பராசர முனிவரால் விளக்கப்பட்டுள்ளது. அவர் என்ன சொல்றார்? யார் இடத்தில் இந்த 6 இதுவும் வளங்களும் நிறைய இருக்கோ, he has all the செல்வம், எல்லா செல்வம் அவர்கிட்ட இருக்கு. நம்ம கிட்ட எல்லாம் இருக்கும். ஒரு 4 செல்வம் ஏதோ இப்படி எண்ணி பார்த்தா இருக்கும். அதுக்கு மேலேயே இருக்கிற என்னது there can be some இன்னும் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதை விட இன்னும் நிறைய பேர் என்ன சொல்வா, அதை விட இன்னும் நிறைய வேணும்னு நம்ம ஆசையும் படலாம், இருக்கும், வாங்கவும், இதை பண்ணவும் செய்யலாம். we can earn that much ஒரு wealth.
சோ ஆனா பகவான் எப்படி இருக்கு செல்வம், அதுக்கு மேல அவரை விட யாராவது செல்வந்தர் இருக்கான்னா இல்லவே இல்லை. ஹி ஹஸ் காட் ஆல் செல்வம், எல்லா செல்வத்துக்கும் அவர் தான் வந்து அதிபதி மாதிரி. அதே போல புகழ், அவரை அந்த புகழை விட இப்ப நம்மகிட்ட ஏதோ புகழ் இருக்கலாம், 2 புகழ் 3 புகழ் வச்சுட்டு இருக்கலாம், நல்ல ஏதோ சம்திங் இருக்கலாம் நம்ம ஒரு புகழ். ஆனா கடவுள் இடத்தில் என்ன புகழ்? எல்லா புகழும் அவருக்கு வந்து உரித்தாகும். எல்லாமே அவர் வந்து புகழ அவருக்கு, அவர் வந்து ஃபேமஸ். அதே போல பலம், அவரை விட பலசாலி யாரும் கிடையாது. அதே போல அழகு, அறிவு மற்றும் தியாகம், இவ்வளவு எல்லாம் பண்ணிருக்காரு. எல்லாம் அவர் தான் வந்து கிரியேட் பண்ணிருக்காரு. இருந்தாலும் வந்து என்ன தியாக மனப்பான்மை, நான் தான் எல்லாம் காற்று கொடுத்திருக்கேன், மழை கொடுத்திருக்கேன், தண்ணி எல்லாம் கொடுத்திருக்கேன், எல்லாம் என்ன வழிபடுங்க, பண்றீங்களா இல்லையா? அவர் பாட்டு கூலா உட்கார்ந்துட்டு இருக்காரு. வழிபட்டா உங்களுக்கு ஏதோ அனுகிரகம், படலையா சரி வாங்க, என்னைக்காவது ஒரு நாளைக்கு வருவீங்க, என்ன வந்து என்னது பஜன் கீர்த்தன் எல்லாம் பண்ணி என்ன வந்து வழிபடுவீங்க, அப்போ உங்களுக்கு நல்லது கிடைக்கும்னு சொல்லிட்டு அவர் பொறுமையா போறாரு. அப்ப அவ்வளவு வந்து என்னது, அவர் வந்து இந்த உள்ளம், என்னது தியாகம் உள்ளம், அந்த மாதிரி இருக்கிறவர். சோ அவரை வந்து எல்லாரும், அப்போ இதுதான் வந்து பராசர முனிவர் இதோட வந்து விளக்கம் கொடுத்திருக்கார். அப்புறம் ஆனால் எவருமே வந்து அவரை விட செல்வந்தரோ, அவரை விட ஒரு அழகோ, அவரை விட ஒரு என்ன பலசாலியோ அந்த மாதிரி காணவே முடியாது. அவர் தான் எல்லா இந்த 6 என்னது 6 ஆப்புலர்ஸ் சொல்லுவாங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் அதிபதி அவர் தான். அப்புறம் இது வந்து இது பிரம்ம சமிதாலே இது வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி கண்டினியூ பண்ணிடுவோம் மாதாஜி. பாகவதத்திலும் பரமபுருஷ பகவானின் பற்பல அவதாரங்களின் பட்டியல் காணப்படுகிறது. ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணரே முதற் கடவுளாக வர்ணிக்கப்படுகிறார். அவரிடமிருந்தே பற்பல அவதாரங்களும் முழுமுதற் கடவுளின் பல்வேறு ரூபங்களும் வெளிவருகின்றன. ஏதே சாம்ச கலா பும்சக கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திராரி வியக்குலம் லோகம் மிருடயந்தி யுகே யுகே. இத்துடன் கொடுக்கப்பட்டுள்ள கடவுளது அவதாரங்களின் பட்டியல்கள் அனைத்தும் முழுமுதற் கடவுளின் சுய அம்சங்களின் அம்சங்களோதான். ஆனால் கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஆவார். பாகவதம் 1.3:28. இதுல என்ன பாகவதத்துல ஒரே ஒரு விஷயம், பாகவதத்துல என்ன கொடுத்திருக்கு, இதேதான். பகவானுக்கு வந்து நிறைய அவதாரங்கள் எடுக்கலாம், சங்கர்ஷனர், பிரத்யும்னர், அது இது நிறைய ராமாவதாரம், நிறைய வந்து அவர் அவதாரம் எடுக்கலாம். இருந்தாலும் என்னது எல்லாம் அனைத்து முழுமுதற் கடவுளாகிய சுய அம்சங்களின் அம்சங்களே, அந்த சுய அம்சங்கள், அந்த அம்சங்கள்ல இருந்து ஒரு அம்சம் வந்து, அந்த அம்சம்னா எனது ஒரு இன்கார்னேஷன். ஆனால் கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஆவார். எல்லா அவதாரங்கள் எடுத்தாலும் அவரோட என்னது குவாலிட்டி இருக்கும். பகவான் தான் நம்ம எந்த அவதாரம் எடுத்தாலும் கடவுளோட அவதாரம் சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா முழுமுதற் கடவுள் யாரு? இந்த மாதிரி அவதாரம் எடுத்து அவன் புருஷர்களை எல்லாம் சொல்ல முடியாது. முழுமுதற் கடவுள் அந்த கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. படிங்க மாதாஜி. எனவே கிருஷ்ணரே எனவே கிருஷ்ணரே மூல முழுமுதற் கடவுளும் பூரண உண்மையும் ஆவார். அருவ பிரமன் மற்றும் பரமாத்மாவிற்கு அவரே மூலம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் தன் முன் வீற்றிருக்கும் போது உறவினருக்கான அர்ஜுனனின் இயக்கம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாததாகும். எனவே கிருஷ்ணர் எங்கிருந்து என்னும் வார்த்தையின் மூலம் தனது வியப்பை காட்டுகிறார். ஆரியர்கள் என்றழைக்கப்படும் நாகரிகமுடைய மனித குலத்தை சேர்ந்தவர்களிடமிருந்து இது போன்ற கலங்கங்கள் ஒருபோதும் எதிர்பார்க்கப்படுவதில்லை. மனித வாழ்வின் மதிப்பை உணர்ந்து ஆன்மீக தன்னுணர்வை அடிப்படையாக கொண்ட நாகரிகத்தை உடையவர்கள் ஆரியர் என்று அழைக்கப்படுகின்றனர். பௌதீக கருத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்க்கை நடத்துபவர்களுக்கு வாழ்வின் உண்மையான குறிக்கோள் பூரண உண்மையான விஷ்ணுவை பகவானை உணர்வதே என்பது தெரியாது. மேலும் இவர்கள் ஜட உலகின் வெளித்தோற்றங்களால் கவரப்பட்டுள்ளதால் முக்தி என்றால் என்ன என்பதை அறிவதில்லை. பௌதீக பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதை பற்றிய அறிவில்லாதோர் ஆரியர் அல்லாதோர் என்று அழைக்கப்படுகின்றனர். அர்ஜுனன் சத்திரியனாக இருந்த போதிலும் போர் செய்ய மறுப்பதன் மூலம் தனக்குரிய கடமைகளிலிருந்து விலகி கொண்டிருந்தான். இத்தகு கோழைத்தனம் ஆரியர் அல்லாதோருக்கு உரித்தானதென்று விளக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கடமையிலிருந்து விலகுவது ஆன்மீக வாழ்வின் முன்னேற்றத்திற்கு உதவாதது மட்டுமல்ல, இவ்வுலகின் புகழ் பெறுவதற்கான வாய்ப்பை தராது. உறவினர்களுக்கான அர்ஜுனனின் பெயரளவு இரக்கம் பகவான் கிருஷ்ணரால் அனுமதிக்கப்படவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது 3வது. என்ன மாதாஜி? இது நெக்ஸ்ட் 3வது பதம் மாதாஜி. அடுத்த ஸ்லோகம். ஆமாமா. சோ நீங்க தான் இதை எக்ஸ்பிளைன், நம்ம பக்தி சாஸ்திரியில இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் சின்னதா சொல்லுங்க.
அது இதுல வந்து இது ஆரியர்கள்னு குறிப்பிட்டிருக்க மாதிரி அது நம்மளா அது ஆரியர்கள் அல்லாதவர்களா அது அப்படின்னா புரியல. இல்ல ஆரியர்கள் நீங்க குறிப்பிட்டு இருக்கிறாங்களே அது வந்து நம்மள குறிக்குதா இல்ல ஆரியர்கள் இல்லாதவங்கள குறிக்குது ஆரியர்கள் இல்லாதவங்கன்னா அவங்க யாரு மாதாஜி அவங்க ஆரியர்கள் இல்லாதவங்கன்னா அவங்க யாருன்னு கேக்குறேன் நான். அப்படி கேக்குறா ஆஹ் மூலம் தனது வியப்பை காட்டுக. ஆரியர்கள் என்ற எப்படியும் நாகரிகமுடைய மனித குலத்தை சேர்ந்தவர்களிடமிருந்து இது போன்ற களங்கங்கள் ஒருபோதும் ஆரியர்கள்னா ஒரு மனிதன் தான். ஐ டோன்ட் திங்க் தேர் இஸ் எனி டிஃபரன்ஸ். மனிதர்களே வந்து ஆரியர்கள். அப்போ இந்த மாதிரி ஒரு ஆரியர்கள் என்ற ஆரியர்கள் வந்து ஒரு பிரிவினர். அப்ப நம்ம வந்து பௌதீகத்துல நீங்க அது சொல்றது ஐ திங்க் ஆரியன் டிராவிடியன் அத பத்தி சொல்றீங்களா? ஆரியர்கள்னா நார்த் சைடுல இருக்கிறவங்களா ஆரியர்கள் அதனால சொல்றீங்களா? அதான் இல்ல அதெல்லாம் பகவத்கீதைலாம் அதெல்லாம் சொல்லவே இல்லை. இதெல்லாம் நடுவுல குக்டப் ஸ்டோரிஸ் தான். ஆரியர்கள்னா மனிதனா பிறந்தவன் எல்லாருமே ஆரியர்கள் தான். நம்ம அதுக்கப்புறம் இந்த பாலிடிக்ஸ் எல்லாம் வந்ததுனாலதான் நம்ம வந்து ஆரியர்கள் டிராவிடியன்ஸ் அதனாலதான் திராவிட கழகம்லாம் ஆரம்பிச்சு அதெல்லாம் இல்ல. ஆரியர்கள்னா எல்லாருமே வந்து மனிதர்கள் எல்லாருமே ஆரியர்கள். ஆரியர்னா மனிதன் அவ்வளவுதான். அதுலயும் என்ன கொடுத்திருக்காரு இங்க என்னது ஆரியர்கள் என்று அறியப்படும் நாகரிகமுடைய இப்ப நம்மளாம் வந்து ஒரு மனிதனால நம்ம காட்டு மிராண்டி மனிதர்கள் இல்லையே. நமக்கு தெரியும் நம்ம மானத்தை காக்கிறதுக்கு உடை உடுத்துக்கணும், நம்ம சாப்பிடறதுக்கு வந்து நமக்கு எல்லாம் வந்து ஹண்ட் தான் பண்ணணும், அந்த மாதிரி கிடையாது. நம்மளும் அனிமல் மாதிரி இல்ல, ஒரு மனித இது ரூபத்துல இருக்கும். அப்ப நமக்கு நல்ல ஒரு அறிவுடைய மனிதர்களா இருக்கும். அதுக்குதான் ஆரியர். ஆரியர்கள் என்ற இப்படி நாகரிகமுடைய மனித குலத்தை சேர்ந்தவர்களிடமிருந்து அப்ப என்ன சொல்ற நீ இந்த மாதிரி ஒரு ஆரிய குலத்துல இருக்க, அது க்ஷத்திரியனா இருக்க, நீ வந்து இவ்வளவு கம்பேஷனேட்டா இந்த மாதிரி இருக்கிறது வந்து உனக்கு அழகு கிடையாது அப்படிங்கிற. அப்புறம் தட உலகில வெளி தோற்றத்தினால நம்ம மயங்கி போயிருக்கிறோம். இப்ப வந்து பூர்ண விஷ்ணுவை பகவான் ஒருத்தர் தெரியாது அப்படின்னு சொல்றாங்கல்ல மாதாஜி. இதுல பூர்ண உண்மையான விஷ்ணுவை பகவானே உணர்வதே என்பது தெரியாது அப்படின்னா தான் நான் கேட்டேன். அந்த ஆரியர்கள் வந்து அப்ப அவங்க வந்து விஷ்ணுங்கிறதையே உணர மாட்டாங்களா? அப்படி யாராவது மனுஷங்களை இருப்பாங்களா? ஆனா மனிதர்கள் என்னது இந்த மாதிரி ஒரு இது என்னது பௌதிக சம்பந்தமா இருக்கிற எனிதிங் கிளிட்டர்ஸ் இல்லையா, அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பெருசா தெரியாது. கடவுளை மறந்த நிலையில் இருக்காங்க அவங்கள. ஆனா அவங்க ஆரியர்கள் தான். அவங்க ஆரியர்கள் இல்லைன்னு இல்ல. எனக்கு இந்த பௌதிக கருத்தை அடிப்படையாக கொண்டு பௌதிகத்துல என்னெல்லாம் சுகம் அனுபவிக்கணுமோ அப்போ கடவுளை மறந்து அந்த சுகத்தை மாத்திரம் அனுபவிக்கணும், பணத்தை சம்பாதிக்கணும். எப்படி சம்பாதிக்கணும்? கடவுளை உணராம அது கடவுளை விட்டு பாக்கியெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா தென் அதுதான் வந்து பௌதிக கருத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்க்கை நடத்துபவர்களுக்கு வாழ்வின் உண்மையான குறிக்கோள் பூர்ண உண்மையான விஷ்ணுவை பகவானே உணர்வது என்பது தெரியாது. அவங்களுக்கு பகவானை வந்து வழிபடணும், கிருஷ்ண உணர்வெல்லாம் அவங்களுக்கு வராது. அர்ஜுனன் வந்து ஒரு சத்திரியனா இருந்த போதிலும் கூட போர் புரிய இவ்வளவு தயங்குறது வந்து கிருஷ்ணருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. நீ இப்படி இப்ப வந்து நீ இப்படி கடமையை ஆடுறதுக்கு வந்து நீ இப்படி எதிர்ந்தினா எப்படி ஆன்மீகத்துல முன்னேற முடியாது? நம்ம கடமையை செஞ்சுட்டு நம்ம பௌதிக வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு நம்ம கடமையும் செஞ்சுட்டு ஆன்மீகத்திலயும் முன்னேறினா தானே நம்ம வந்து கிருஷ்ண லோகத்தை கிருஷ்ணரை போய் அடைய முடியும் அப்படின்னு அவரு அர்ஜுனனை பத்தி நினைக்கிறாரா மத்தாச்சி? அதான் என்ன கரெக்ட். அப்புறம் அர்ஜுனன் சத்திரியனாக இருந்த போதிலும் போர் செய்ய மறுப்பதர் அதுவும் இருக்கே. நீ வந்து வேற ஆரியன் மாத்திரம் இல்ல, நீ வந்து ஒரு இதா இருக்க என்னது க்ஷத்ரியனா இருக்க. க்ஷத்ரியனா இருந்தனா அப்புறம் நீ வந்து இது தயங்கின்னு இருக்க, இது உனக்கு வந்து நல்லதில்லை அப்படின்னு பேரளவு இரக்கம் பகவான் கிருஷ்ணரால் அனுமதிக்கப்படவில்லை. எஸ், அதான் அந்த பார்டர்ல இருக்கிறவங்க வந்து இந்த நம்ம இதுல எல்லாம் இல்லையா, ஆர்மில எல்லாம் அவன்லாம் வந்து இப்ப சைனாக்காரனோ பாகிஸ்தான் ப்ளீஸ் போயிடுப்பா, ப்ளீஸ் வராதேப்பா, உன்னை கொலை பண்ணிடுவேன்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொன்னா அவனுக்கு நம்மள ஷூட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். அவன் எப்படி இருக்கணும்? நல்ல தைரியமா தான் இருக்கணும். அந்த மாதிரிதான் என்னது எந்த என்னது ஜாப் எடுத்துட்டு இருக்கோமோ அந்த ஜாபுக்கு தகுந்தா போல நம்ம வந்து பண்ணோம். இப்ப இவன் வந்து க்ஷத்ரியனா இருக்கான். ஜாப்னா நம்ம இதுல சொல்றேன்னா அப்ப அவன் வந்து க்ஷத்ரியனா இருக்கான். க்ஷத்ரியனா இருந்தா போரிடணும்னா போரிடதான் வேணும். அதுவும் அவனாகவே போல அவனை வந்து கூப்பிட்டுருக்காங்க, போரிடுறதுக்கு சொல்லியிருக்காங்க. சோ ஹி ஹஸ் டு டேக். லலிகா மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண. பதம் 3. क्लैप्यम् मास्मकम पार्थ नैदद्वैप्युपपद्यते शूद्रं हृदय दौर्बल्यं त्यक्त्वोत्तिष्ठ परन्तप. क्लैप्யம் உறுதியின்மை, மாஸ்ம இல்லை, கம அடைதல், பார்த்த பிருதாவின் மைந்தனே, ந ஒருபோதும் இல்லை, ஏதத் இதுபோல், துவயி உனக்கு, உபத்தியதே பொருத்தமானது அல்ல, சுத்திரம் அற்பமான,
ஹிருதய இதயம், தௌர்பல்யம் பலவீனம், தியக்வா விட்டு விட்டு, உத்திஷ்ட எழுவாய், பரந்தப எதிரிகளை தவிக்க செய்பவனே. மொழிபெயர்ப்பு பொருளரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதற்கு ஜெய். பிருதாவின் மகனே, இது போன்ற இழிவான தளர்ச்சிக்கு இடம் கொடுக்காதே. இது உனக்கு பொருத்தமானது அல்ல. இது போன்ற அற்பமான இதய பலவீனத்தை விட்டுவிட்டு எதிர்களை தவிக்க செய்பவனே, எழுவாயாக. பொருளுரை. அர்ஜுனன் இங்கு பிருதாவின் மகனே என்று அழைக்கப்படுகிறான். பிருதா கிருஷ்ணரின் தந்தை, வசுதேவரின் தங்கையாவார். எனவே அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் இரத்த சம்பந்தம் உள்ளது. சத்திரியனின் மகன் போர் புரிய மறுத்தால் அவன் பேரளவு சத்திரியனே. பிராமணனின் மகன் கெட்ட வழியில் நடந்தால் அவன் பேரளவு பிராமணனே. இத்தகு சத்திரியர்களும் பிராமணர்களும் தமது தந்தையரின் உபயோகமற்ற மக்களே. எனவே அர்ஜுனன் சத்திரியரின் உபயோகமற்ற மகனாக ஆவதை கிருஷ்ணர் விரும்பவில்லை. அர்ஜுனன் கிருஷ்ணரின் மிக நெருங்கிய நண்பன். மேலும் கிருஷ்ணரே தேரில் நேரடியாக அவனுக்கு வழிகாட்டி கொண்டிருந்தார். இது போன்ற வாய்ப்புகளுக்கிடையே அர்ஜுனன் போரை துறந்தால் அச்செயல் அவனது புகழை கெடுத்துவிடும். எனவே அர்ஜுனனிடம் உள்ள இத்தகைய மனப்பான்மை அவனுக்கு பொருத்தமானது அல்ல என்று கிருஷ்ணர் கூறுகிறார். பெரும் மதிப்பிற்குரிய பீஷ்மரிடம் உறவினர்களிடமும் பெருந்தன்மை காட்ட வேண்டும் என்ற மனப்பான்மையில்தான் போரை துறப்பதாக அர்ஜுனன் வாதிடலாம். ஆனால் அத்தகைய பெருந்தன்மையினை இதய பலவீனமாக கிருஷ்ணர் கருதுகிறார். இத்தகைய பொய்யான பெருந்தன்மை எவ்வித அதிகாரிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. எனவே ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிகாட்டுதலின் கீழ் இது போன்ற பெருந்தன்மை அல்லது பேர அளவிலான அகிம்சையை அர்ஜுனனை போன்ற நபர்கள் துறந்தாக வேண்டும். ஹரே கிருஷ்ணா. என்னவா ஒரு இது இல்லையா, லெசன் டு பி லேர்ன்ட். சொல்லுங்க மாதாஜி. இங்க கிருஷ்ணர் அர்ஜுனன பிருதாவின் மகனேன்னு சொல்றதுனால அவங்க வசுதேவரோட தங்கை பிருதா, குந்தி தேவி. சோ அதனால அவங்க ரத்த சம்பந்தம் இருக்கிறதுனால அவங்க அந்த வேர்டை யூஸ் பண்றாங்க மாதாஜி, பிருதாவனே மகனேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சத்திரியன் மகன் ஒரு சத்திரியனாதான் இருக்கணும். அதை விடுத்து அவன் வேற வழியில போனாங்க, நடக்கல, போர் புரியல அப்படின்னா அவங்க பேரளவுக்கு தான் மகன். அதே மாதிரி பிராமணன் மகன் கெட்ட வழியில நடந்தால் அவன் பேரளவுக்கு தான் அவங்கள பிராமணன்னு சொல்றாங்க. அதனால அவங்கவுங்க தந்தைகளுக்கு அது உபயோகமற்ற ஒரு குழந்தைங்களாவே இருக்காங்கன்னு இங்க பகவான் சொல்றாரு மாதாஜி. அதனால பகவானும் இந்த ஒரு தாட்டை விரும்பல. ஏன்னா பகவான் ஒரு நெருங்கிய நண்பர், அர்ஜுனனுக்கு நெருங்கிய நண்பர், பிளஸ் ஒரு கைடாவும் அவரை வழிகாட்டுறதுனால இந்த மாதிரி இப்படி போரை துறக்கிறது அவருக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. அது பொருத்தமானதும் இல்லைன்னு அவரு சொல்றாரு. இப்போ அவங்களோட பீஷ்மர், அவங்க தாத்தா பாட்டனார், எல்லா உறவினர்கள் முன்னாடி பெருந்தன்மையா நான் இந்த போரை திறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுன்றது பகவான் ஒரு இதய பலவீனமான செயலா ஒரு கருதுறாரு. அதனால இது பொருத்தமானது இல்லை, ஏத்துக்க முடியாது அப்படின்ட்டு சொல்றாங்க. அவருமே ரொம்ப வருத்தப்படுறாரு பகவான், நம்மளோட வழிகாட்டுனால ஏன் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அது அகிம்சையாவும் கருதுறாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது போல நம்ம சூழ்நிலை வரும். வீட்லயும் பார்த்தா நமக்கும் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும். எப்படி தீர்க்கணும்? இல்ல எல்லாருக்கும் நான் நல்லவளா இருக்கணும், நான் நல்ல பேர் எடுக்கணும், அப்ப எல்லாருக்கும் ஒரு ஆமாஞ்சாமி போட்டு நான் என்ன அந்த மாதிரி இருந்தோம்னா என்னது, அது சரி கிடையாது. அப்ப நம்ம லைஃப்ல என்னது, இந்த ஒரு இது இஸ் த பெஸ்ட் எக்ஸாம்பிள். கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, இது உனக்கு சூட்டே ஆகல. நீ ஒரு க்ஷத்திரியனா இருந்தா நீ க்ஷத்திரியன் மாதிரி நடந்தாதான் உங்க அப்பாவுக்கு பெருமை. நீ ஒரு பிராமணனா இருந்ததுனாக்கா பிராமணன் மாத்திரம் தான் இருக்கணும். இல்லாட்டா வில் பி கால் த்விஜ பந்து, அந்த மாதிரி பேர்லாம் வருவீங்க. சோ இந்த மாதிரி அப்ப நீ எப்படி இருக்கணும், ஒரு பிராமணனுக்கு அதுதான் அழகு. அவன் உடனே வீரமாலாம் இருந்தா அது அழகு இல்லை இவனுக்கு. அவன் சாந்தமா தான் போகணும், கம்பேஷனேட்டா தான் இருக்கணும். நீ க்ஷத்திரியன், அப்போ நீ அது போலதான் இருக்கணும் அப்படிங்கிற. சோ இதெல்லாமே நமக்கு லைஃப் லெசன்ஸ். நம்ம லைஃப்ல இந்த மாதிரி நிறைய வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். எப்படி அணுகணும் அதை? நான் எந்த நிலையில இருக்கேன், நான் வீட்டுல ஒரு அம்மாவா இருக்கேனோ, இல்ல பாட்டியா இருக்கேனோ, இல்ல ஒரு மேல் பர்சன், ஒரு ஒர்க்கிங், ஒரு நான் தான் எனக்கு குடும்பத்தை தாங்கும் ஒரு
புருஷன், பசங்க இருக்காங்க, மனைவி எல்லாம் என்ன நம்பின்னு இருக்காங்க. அப்ப நான் ஒரு டிசிஷன் எடுக்கணும்னா எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு திஸ் இஸ் வேர் வி ஹவ் டு லேர்ன். நம்மளுடைய பொசிஷன் என்னன்னு தெரிஞ்சுட்டு அக்கார்டிங்லி அவன் எதிர் வீட்டுக்காரனோட நம்மள ஒப்பிடக்கூடாது, நம்ம அண்ணா தம்பியோட நம்மள ஒப்பிடக்கூடாது. நம்ம குடும்ப சூழ்நிலையில நம்ம எப்படி அதை டிசிஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்லோகம்லாம் நமக்கு எடுத்துவோம். அப்போ இந்த பிரபுபாதரோட இதெல்லாம் படிச்சோம்னா நமக்கே புரியும். அப்போ கிருஷ்ணர் எந்த மாதிரி வழி நடத்துறாரு, எல்லாருக்கும் சேமாலாம் சொல்லல. இது போல இருக்கணும்னு எல்லாரும் சேமா அடிச்சங்காப்பி மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. நமக்கு எப்படி வேணுமோ அது போல நம்ம டீல் பண்ணி நம்ம லைஃப லீட் பண்ணோம். அதுக்குன்னு எல்லாத்தையும் சண்டை போடணும் நம்ம சொல்லல. பட் அந்த மாதிரி ஒரு நிர்பந்தம் வந்துடுத்துன்னா யூ ஹேவ் டு ஃபைட் ஃபார் யுவர் ரைட்ஸ். உனக்குன்னு அது ஏதோ கொடுத்துருக்காங்க இல்லையா? பாவனுக்கு இவனே போயிட்டு வெளியே போயிட்டு சண்டை போட போகல, இது போர் புரியறதுக்கு கூப்பிட்டு இருக்காங்க. அப்ப நீ முகத்தை காட்டின்னு அது பின்னாடி என்ன முதுகை காட்டின்னு போக கூடாது. அப்படி போச்சுன்னா என்னது, உனக்கு கோழைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம வரும். சோ அதனால என்னது, நம்ம லைஃப் லெசன் இஸ் வாட், நமக்குன்னு அந்த ஏதோ ஒரு பிரச்சனை வந்தா அந்த இதை நம்ம எப்படி பிரச்சனையை சால்வ் பண்ணோம்னு சொல்லிட்டு நம்ம லைஃப் we will know better. அப்படி எஸ். அடுத்து 2.4 யார் படிக்கிறீங்க? சாஸ்வதா மாதாஜி படிங்க, அப்புறம் அப்பாவும் படிக்கட்டும். हरे कृष्ण माताजी. படிமா. अर्जुन उवाच कथं भीष्मम् अहं संख्ये द्रोणं च मधुसूदन इषुभिः प्रदीयोत्स्यामि पूजार्हा हरिसूदन. अर्जुन उवाच अर्जुनன் கூறினான், கதம் எப்படி, பீஷ்மம் பீஷ்மர், அகம் நான், சங்கே போரில், துரோணம் துரோணர், ச மேலும், மதுசூதன மது என்னும் அரக்கனை கொன்றவரே, இஷுபிகி அம்புகளால், பிரதியோத்ஸ்யாமி எதிர்ப்பேன், பூஜா அர்ஹவ் பூஜைக்கு உரியவர்களை, அரிசூதன எதிரிகளை அழிப்பவரே. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். அர்ஜுனன் கூறினான், எதிரிகளை கொள்பவரே, மது என்னும் அரக்கனை அழித்தவரே, எனது பூஜைக்கு உரியவர்களான பீஷ்மர் துரோணர் முதலியோரை போரில் எவ்வாறு என்னால் எதிர்த்து தாக்க முடியும்? பொருளுரை. மதிப்பிற்குரிய பெரியோர்களான பாட்டனார் பீஷ்மரும் ஆசிரியர் துரோணாச்சாரியரும் எப்போதும் வழிபாட்டிற்கு உரியவர்கள். அவர்கள் தாக்கினாலும் கூட அவர்களை எதிர்த்து தாக்கக்கூடாது. பெரியவர்களுடன் வார்த்தைகளால் கூட சண்டையிடாமல் இருப்பது பண்பாடாகும். சில சமயம் அவர்கள் கொடூரமாக நடந்து கொண்டாலும் கூட அவர்களை கொடூரமாக நடத்தக்கூடாது. அவ்வாறு இருக்க அர்ஜுனனால் எப்படி அவர்களை எதிர்த்து தாக்க முடியும்? கிருஷ்ணர் அவரது பாட்டனாரான உக்ரசேனரையோ ஆசிரியரான சாந்திபனி முனிவரையோ எதிர்த்து தாக்குவாரா? இவையே அர்ஜுனனால் கிருஷ்ணனின் முன்பு வைக்கப்பட்ட சில தர்க்கங்களாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கரெக்ட் தானே இல்லையா? பாவம் இல்லையா அர்ஜுனன், எப்படி குழம்பி போயிருக்கான். இதுல என்ன இருக்கு, ஒன்னும் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒண்ணு இல்ல. ஆனா வாட் ஹி சேஸ் இஸ் ரைட் இல்லையா? எதிர்த்து நிக்க கூடாது. பெரியவங்க பேசினா நம்ம எதிர்த்து சொல்லக்கூடாது. அவங்க வந்தாலும் நம்ம நேர்ந்து நிக்கிறோம். இன்னைக்கு நம்ம அந்த பண்பாடு இருக்கு இல்லையா? இப்ப வீட்டு பெரியவங்க யாரோ வந்தாங்கன்னா நம்ம கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருப்போம். அவங்க உட்காரத்துக்கு இடம் இல்லாம நின்றுட்டு இருப்பாங்க. அது நம்ம வீட்டுல நடக்குமா? நடக்காது. நம்ம கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒதுங்கியாவது உட்காருவோம், அவங்களுக்கு உட்காரத்துக்கு இடம் கொடுப்போம். அந்த மாதிரி எல்லாம் நம்ம அந்த பண்பாடோட இருக்கும்போது என்ன சொல்றீங்க? என்னுடைய எதிரே இருக்கிற தாத்தாவையும் கொலை பண்ணு, ஆசிரியரும் கொலை பண்ணி சொல்றீங்களே, நீங்க அவங்களோட குருவை நீங்க பண்ணுவீங்களான்னு கேக்குறாரு கிருஷ்ணர். அவரது பாட்டனாரான உக்ரசேனரையோ ஆசிரியரான சாந்திப முனிவரையோ எதிர்த்து தாக்குவாரா? இவே அர்ஜுனனால் கிருஷ்ணரின் முன்வைக்கப்பட்ட சில தர்க்கங்களாகும். ரொம்ப பியூட்டிஃபுல். படிங்க மாதாஜி, முன்னபடி படிங்க, அப்புறம் அப்பா படிங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. गुरून् हत्वा हि महानुभावान् श्रेयो भोक्तुं पैक्ष्यम् अभीह लोके हत्वार्थकामास्तु गुरूनिहैव पुञ्जीय भोगान् हृदि प्रदिक्तान्. குரூன் பெரியோர், அஹத்வா கொல்லாமல், ஹி உறுதியாக, மகா அனுபாவான் மகாத்மாக்கள், ஸ்ரேயக சிறந்தது, போக்தும் வாழ்வை அனுபவித்தல், பைக்ஷ்யம் பிச்சை எடுத்து, அபி கூட, இக இவ்வாழ்வில், லோகே இவ்வுலகில், ஹத்வா கொன்று, அர்த்த லாபம், காமான் ஆசைப்பட்டு, தூ அதனால், குரூன் பெரியோர், இக இவ்வுலகில், ஏவ நிச்சயமாக, புஞ்சீய அனுபவிக்க வேண்டிய, போகான் இன்பங்கள், ருதிர ரத்தம், பிரதிக்தான் கரைபடிந்த. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். மகாத்மாக்களான எனது ஆச்சாரியார்களின் வாழ்வை அழித்து நான் வாழ்வதை விட இவ்வுலகில் பிச்சை எடுத்து வாழ்வதே மேல். உலக லாபங்களை விரும்பும் போதிலும் அவர்கள் பெரியோர்களே. அவர்கள் கொல்லப்பட்டால் நாம் அனுபவிப்பவை அனைத்திலும் இரத்தக்கரை படிந்திருக்கும். பொருளுரை. சாஸ்திர நியமங்களின்படி பகுத்தறிவை இழந்து வெறுக்கத்தக்க செயல்களில் ஈடுபடும் ஆசிரியர் நிராகரிக்கப்பட வேண்டியவர்.
துரியோதனன் செய்யும் நிதி உதவியின் காரணத்தினால் பீஷ்மரும் துரோணரும் அவனுக்கு சாதகமாக செயல்பட நேர்ந்தது. உண்மையில் வெறும் நிதி உதவியை அடிப்படையாக கொண்டு அத்தகைய நிலையை அவர்கள் ஏற்றிருக்க கூடாது. இச்சூழ்நிலையில் அவர்கள் ஆசிரியருக்குரிய மதிப்பை இழந்துவிட்டனர். ஆனால் அர்ஜுனனோ அவர்களை இன்னும் பெரியவர்களாகவே கருதுவதால் அவர்களை கொன்று பௌதீக லாபங்களை அனுபவிப்பது இரத்தக்கரை படிந்து அழுகியதை அனுபவிப்பதாகும் என்று எண்ணுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்னம்மா நீங்க என்ன சொல்ற இப்போ? ஓவரால் வாட் இஸ் த கருத்து? வாட் இஸ் யுவர் ஒப்பீனியன்? மாதாஜி, இது ஆசிரியராகவே இருந்தாலும் அவங்க தப்பு பண்ணாங்கன்னா ஆசிரியர் பதவியிலிருந்து நிராகரிக்கப்பட வேண்டியவங்கன்னு சொல்றாங்க மாதாஜி. ஏன்னா துரியோதனன் வந்து நிதி உதவி செய்யறதுனால மட்டுமே பீஷ்மரும் துரோணரும் வந்து துரியோதனன் பக்கம் இருந்தது வந்து ரொம்ப தப்பு. அப்பவே அர்ஜுனன் வந்து அவங்க 2 பேரையும் ஆசிரியர் பதவியிலிருந்து இறக்கி அவங்க போரிட்டிருக்கணும். இருந்தாலும் அப்படி இருந்த சூழ்நிலையுமே அர்ஜுனனால அவங்கள அப்படி ஆசிரியருங்கிற பதவியிலிருந்து இறக்கிறதுக்கு முடியல. அப்படி பண்ணி அவங்கள கொன்று அதுக்கப்புறம் நான் வந்து இந்த பௌதீக லாபங்கள் எல்லாம் பெற்றேன்னா அது வந்து ரத்தக்கடை படிந்த அழுகிய ஒரு பொருளை வந்து அனுபவிப்பதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் நினைக்கிறாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆமா, பிரபுஜி படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம் 6. நாசைதத்வித்ம கதரன்னோ கரியோ யத்வா ஜமே ஜயேம யதிவானே நோ யயோயுஹ யான் ஏவ ஹத்வா நஜீவிஷாம் தேவஸ்திதா பிரமுகே தார்தராஷ்டிராக நான் இல்லை சா. மேலும் ஏதத் இந்த வித்ம நமக்கு தெரியுமா, கதரத் எது, ந நமக்கு, கரியா சிறந்தது, யத்வா எது, ஜெயமே நாம் வெல்லலாம், யதி அதுவாகில், வா அல்லது, நாம் ஜெயேயு அவர்கள் வெல்லுதல், யான் இவர்களை, ஏவ நிச்சயமாக, அத்வா கொள்வதால், ந ஒருபோதும் இல்லை, ஜிஜீவிஷம் நாம் வாழ விரும்புவோம், தே அவர்களெல்லாம், அவஸ்திதா அமைந்துள்ள, பிரமுகே முன்னிலையில், தார்தராஷ்டிரா திருதராஷ்டிரின் மகன்கள், அவர்களை நாம் வெல்வதா அவர்களால் வெல்லப்படுவதா எது? மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். அவர்களை நாம் வெல்வதா அவர்களால் வெல்லப்படுவதா எது சிறந்ததென்று நாம் அறியோம். யாரை கொன்றால் நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரனின் மகன்கள் இப்போது நம் முன் போர்க்களத்தில் நிற்கின்றனர். பொருளுரை: போர் புரிவது சத்திரியரின் கடமை என்ற போதிலும் தேவையற்ற சண்டையில் ஈடுபட வேண்டுமா அல்லது விலகி நின்று யாசித்து பிழைக்க வேண்டுமா இது அர்ஜுனனுக்கு தெரியவில்லை. எதிரிகளை வெல்லவில்லை எனில் அவன் பிழைப்பதற்கான ஒரே வழி பிச்சை எடுப்பது. எந்த தரப்பினரும் வெற்றி வாகை சூடலாம் என்பதால் வெற்றி அவனுக்கு நிச்சயமல்ல. நீதி பாண்டவர்களின் தரப்பில் இருந்ததால் வெற்றி அவர்களுக்கு காத்திருப்பதாக ஏற்றுக்கொண்டாலும் திருதராஷ்டிரனின் மகன்கள் போரில் இறந்துவிட்டால் அவர்களை இழந்து வாழ்வது கடினமே. இச்சூழ்நிலையில் மற்றவர்களுக்கு தோல்வியே. அர்ஜுனரால் கருத்தில் கொள்ளப்பட்ட இவ்விஷயங்கள் அவன் சிறந்த பக்தன் மட்டுமல்ல, அறிவு சான்றவன், மனதையும் புலன்களையும் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவன் என்பதை நிரூபிக்கின்றன. அரச குலத்தில் பிறந்திருந்தும் பிச்சை எடுத்து வாழ அவன் விரும்பியது அவனது பற்றற்ற தன்மையை காட்டுகின்றது. இத்தகைய குணங்களுடன் இணைந்து ஸ்ரீ கிருஷ்ணரின் அவனது குருவின் அறிவுரைகளில் அவனுக்கிருந்த நம்பிக்கை அவனை நற்பண்புள்ள சான்றோனாக காட்டுகின்றது. அர்ஜுனன் முக்தி பெறுவதற்கு தகுதி வாய்ந்தவன் என்பது முடிவு. புலன்களை கட்டுப்படுத்தாமல் ஞானத்தின் தளத்தை அடைவதற்கு வாய்ப்பில்லை. ஞானமும் பக்தியும் இல்லையெனில் முக்தியும் வாய்ப்பும் இல்லை. அர்ஜுனன் இத்தகைய தகுதிகளை பெற்றிருந்தான். அவனது இச்சிறப்பு தகுதிகள் பௌதீக உறவை சார்ந்த அவனது மாபெரும் தகுதிகளை மிஞ்சுவதாக அமைந்துள்ளது. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றீங்க பிரபுஜி? நல்ல குணம் தான் அப்படின்னு சொல்றாரு இல்லையா பிரபுபதர்? சத்திரியன் கடமைகளை நிறைவேற்ற சொந்தக்காரங்களை பார்த்துட்டு நிறைவேற்ற அவனால் முடியல. பிச்சை எடுத்தாலும் பரவாயில்லைங்கிற ஒரு நிலைமைக்கு அவனுடைய மனசு போயிருக்குதுங்க மாதாஜி. அந்த அளவுக்கு இருக்கும்போது அந்த தகுதியை விட்டு விலகி இருக்காம அந்த சத்திரியனுடைய நீதிகளை நிலைநாட்டணும்னு அவன் முடிவு பண்ணுறதுக்கு தான் கிருஷ்ணரோட உதவி தேவைப்படுது அவனுக்கு. அதனால அதை கேட்டு அதை இது பண்ணியிருக்காங்க மாதாஜி. அதில்
ஆனா அவனோட இது என்னது பண்புகள், அவனுடைய அந்த ஒரு கரிசனம் இதெல்லாமே நல்லதுதான். ஒரு நல்ல என்னது அறிவு சான்றவன், மனதை புலன்களின் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவன் என்பதை நிரூபிக்கின்றன. ஏன்னா பிச்சை எடுக்கிறது கூட ரெடியா இருக்கும், அவ்வளவு பெரிய ராஜ பரம்பரையில இருக்கான். இருந்தாலும் என்ன சொல்றேன், எனக்கு இதுல இன்வால்வே பண்ணிக்கணும், நான் பிச்சை எடுத்து பழச்சுக்கிறேன். அதுல இருந்து என்ன தெரியுது, பற்றற்றவனா இருக்கான் அவன். நான் ராஜாவுடைய மகன், எனக்கு ராஜ்யம் வேணும், அந்த மாதிரி இது இல்லாம இருக்கான். இருந்தாலும் எல்லாம் நற்பண்புகள், நல்ல பண்புகள் தான் அதெல்லாம் இருந்தாலும். ஆனா அது அவனுக்கு அழகல்ல. அவன் அர்ஜுனன் முக்தி பெறுவதற்கு தகுதி வாய்ந்தவன் என்று முடிவு கரெக்ட் தான். அவன் அந்த நிலையில இருக்கான். புலன்களை கட்டுப்படுத்தாமல் ஞானத்தில் தளத்தில் அடைவதற்கு வாய்ப்பில்லை. அவன் எல்லாத்தையும் அடக்கி அவன் அந்த மாதிரி ஒரு நல்ல நிலையில இருக்கான். இருந்தாலும் இத்தகைய தகுதிகளை பெற்றிருந்தான் அவனது சிறப்பு தகுதிகள் பௌதிக உறவை சார்ந்து அவனது மாபெரும் தகுதிகளை மிஞ்சுவதாக அமைந்தது. இருந்தாலும் கிருஷ்ணன் என்ன சொல்றார், இது உனக்கு அழகல்ல, நீ போர் புரியணும் அப்படிங்கிறார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரஞ்சனி மாதாஜி படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி படிக்கிறேன். வெரி இம்பார்ட்டன்ட். कार्पण्य दोष भगवत सुभावाः பகவத இல்ல மாதாஜி, பகத சாரி, कार्पण्य दोष भगत सुभावाः पृच्छामि त्वां धर्म सम्मूढ चेदाः यच्छ्रेयस्यान् निश्चितं ब्रूहि तं मे शिष्यतेऽहं शादि मां त्वां प्रपन्नम्. कार्पण्य கர்மித்தனம், தோஷ பலவீனம், உபாதக தாக்கப்பட்டு, சுபாவ குணங்கள், பிருச்சாமி வினவுகிறேன், துவாம் உம்மிடம், தர்மம் சம்மூட குழம்பி, சேதக இதயத்தில், எதை ஸ்ரேயக சாலச் சிறந்தது, சியாத் ஆகும், நிச்சிதம் நிச்சயமான, ப்ரூஹி கூறுவீராக, தத் அதை, மே எனக்கு, விஷய சீரன், தே உமது, அகம் நான், ஷாதி அறிவுறுத்துங்கள், மாம் எனக்கு, துவாம் உம்மிடம், பிரபன்னம் சரணடைகின்றேன். பொருளுரையும் மொழிப்புரையும் தந்த ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜே. இப்பொழுது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்துவிட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை வேண்டிக் கொள்கின்றேன். இப்பொழுது உம்மிடம் சரணடைந்த சீரன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. பொருளுரை. இயற்கையின் ஏற்பாட்டின்படி பௌதீக செயல்களை செய்யும் பொழுது அனைவரும் குழப்பத்தையே சந்திக்கின்றனர். ஒவ்வொரு அடியிலும் குழப்பங்கள் உள்ளன. எனவே அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குருவை அணுக வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. வாழ்வின் பலனை நிறைவேற்றுவதற்கு அவர் வழிகாட்டுவார். நமது விருப்பம் இல்லாமலேயே வாழ்வில் குழப்பங்கள் வருகின்றன. அவற்றிலிருந்து விடுபட அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குருவை அணுகுமாறு எல்லா வேத இலக்கியங்களிலும் நம்மை அறிவுறுத்துகின்றன. இத்தகு குழப்பங்கள் காட்டு தீயை போன்று யாராலும் பற்ற வைக்கப்படாமலும் கொழுந்துவிட்டு எரிகின்றன. குழப்பங்களை நாம் விரும்பாத போதிலும் வாழ்வின் குழப்பங்கள் தானாகவே தோன்றுகின்றன. இதுவே உலக இயல்பு. எவரும் தீயை விரும்புவதில்லை, இருந்தும் நெருப்பு தோன்றுகிறது. அதனால் குழப்பமும் உண்டாகின்றது. அதே போலவே வாழ்வின் குழப்பங்கள் நாம் விரும்பாமலேயே தானாகவே தோன்றுகின்றன. எனவேதான் வாழ்வின் குழப்பங்களை தீர்ப்பதற்கும் தீர்வின் விஞ்ஞானத்தை புரிந்து கொள்வதற்கும் சீட பரம்பரையில் வரும் ஆன்மீக குருவை அணுக வேண்டும் என வேதங்கள் நமக்கு அறிவுரை கூறுகின்றன. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை உடையவர் அனைத்தையும் அறிந்தவராகவே இருப்பர். எனவே உலக குழப்பங்களிலோ தொடர்ந்து இருக்காமல் ஆன்மீக குருவை அணுக வேண்டும். இதுவே இந்த ஸ்லோகத்தின் பொருளாகும். நெக்ஸ்ட் போ மாதாஜி, இல்ல சொல்லிட்டு பௌதிக குழப்பங்களுடன் வாழும் மனிதன் யார்? வாழ்வின் பிரச்சனையை புரிந்து கொள்வதாலே இவ்வாறு இருப்பான். சாரி, பிரச்சனையை புரிந்து கொள்ளாதவனே அவ்வாறு இருப்பான். பிருகத் ஆரண்ய உபநிடத்தில் 3.8.19 குழம்பிய மனத்தின் கிருபணா பின்வருமாறு விளக்கப்படுகின்றான். யோவா ஏதத் அக்ஷரம் கார்க் யதிவிதத் வாஸ்மால் லோகாத் பிரதி ச கிருபணக.
மனிதனை பிறந்த போதிலும் மனிதனாக பிறந்த போதிலும் வாழ்வை பிரச்சனைகளை தீர்க்காமல் தன்னை உணரும் விஞ்ஞானத்தை கற்காமல் நாயையும் பூனையும் போல் உலகை விட்டு செல்லும் மனித கருமியாவான். வாழ்வின் பிரச்சனை மனிதன் கருமியாவான். வாழ்வின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக இம்மனித பிறவியை பயன்படுத்துவதற்கு இது மாபெரும் வரமாகும். எனவே இவ்வாய்ப்பினை ஒழுங்காக பயன்படுத்தாதவன் கருமி என்று அறியப்படுகிறான். மறுபுறத்தில் வாழ்வின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்காக இவ்வுடலை பயன்படுத்தும் புத்திசாலி பிராமணன் எனப்படுகின்றான். யாயேதத் அஷ்டரம் காக்கி விதித் வாஸ்மால் லோகாத் பிரதி பிராமணா. குடும்பம், சமூகம், தேசம் போன்றவற்றின் மீது பௌதீக வாழ்வின் அடிப்படையில் அளவற்ற பற்று கொண்டிருப்பதால் கிருபணர் என்னும் மாதாஜி இல்ல கிருமிகள்னு படிச்சால எப்படி ஒரு கீ போட்டா டிஃபரெண்ட் ஆயிடும் மீனிங் இல்ல கருமிகள் சொன்னார். கருமிகள் தங்கள் நேரத்தை வீணடிக்கின்றனர். பெரும்பாலான மக்கள் தோல் வியாதிகளின் அடிப்படையில் குடும்ப வாழ்வில் மனைவி, குழந்தைகள், உறவினர்கள் என பற்றுதல் கொண்டுள்ளனர். கருமி குடும்ப உறுப்பினர்களை மரணத்திலிருந்து தன்னால் காப்பாற்றிவிட முடியும் என்று எண்ணுகின்றான். அல்லது குடும்பமோ சமுதாயமோ மரணப்பிடியிலிருந்து தன்னை காப்பாற்றும் என்று எண்ணுகின்றான். இந்த குடும்ப பற்றுதல் கீழ்நிலை மிருகங்களிலும் காணப்படுகிறது. அவையும் தமது குட்டிகளை பாதுகாக்கின்றன. குடும்ப உறுப்பினர்கள் மீதான தனது பற்றுதலும் அவர்களை மரணத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற விருப்பமே தனது குழப்பங்களின் காரணம் என்பதை அறிவாளியான அர்ஜுனனால் புரிந்து கொள்ள முடிந்தது. போரிடுவதற்கான தனது கடமையை காத்து கொண்டிருப்பதை அறிந்த போதிலும் கருமித்தனமான பலவீனத்தினால் அவனால் கடமையை செயலாற்ற முடியவில்லை. எனவே பரம ஆன்மீக குருவான பகவான் கிருஷ்ணரிடம் ஒரு தீர்வை கொடுக்குமாறு வேண்டுகின்றான். அர்ஜுனன் அவன் கிருஷ்ணரிடம் தன்னை ஒரு சீடனாக அர்ப்பணிக்கின்றான். நட்பு பேச்சுக்களை நிறுத்த விரும்புகின்றான். ஆசிரியருக்கும் சீடனுக்கும் இடையிலான பேச்சு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததால் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடம் தற்பொழுது மிக கவனமாக பேச விரும்புகின்றான் அர்ஜுனன். பகவத்கீதையின் விஞ்ஞானத்திற்கு மூல ஆன்மீக குரு கிருஷ்ணரே. கீதையை புரிந்து கொள்வதற்கான முதல் மாணவன் அர்ஜுனன். பகவத்கீதையை அர்ஜுனன் எப்படி புரிந்து கொண்டான் என்பது கீதையிலே கூறப்பட்டுள்ளது. இருந்தும் மூடர்களான பௌதீக பண்டிதர்கள் கிருஷ்ணரிடம் சரணடைய தேவையில்லை, கிருஷ்ணருக்குள் இருக்கும் பிறப்பற்ற ஒன்றிடம் சரணடைய வேண்டும் என்றெல்லாம் பிதற்றுகின்றனர். கிருஷ்ணரின் அகத்திற்கும் புறத்திற்கும் பேதம் இல்லை. இதனை அறியாமல் பகவத்கீதை புரிந்து கொள்ள முயல்பவன் மாபெரும் முட்டாள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா சொல்லுங்க, என்ன சொல்றாருங்க? இயற்கையினுடைய ஏற்பாட்டின் பௌதிக செயல்களை செய்யும்போது பௌதிக செயலை செய்யும்பொழுது அவன் குழப்பத்தை சந்திக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. எப்பவுமே நம்ம ஒரு நல்ல ஒரு குருவை அணுகணும். அவங்களை அணுகுனாதான் நம்மளுக்கு நல்வழி நடத்துவாங்க. நம்மளுக்கு தெரியாத அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அது எப்படி இருக்குன்னா, காட்டு தீயில அந்த குழப்பங்கள் எப்படி இருக்குன்னா, காட்டு தீயை போன்று யாரால பற்ற வைக்க முடியாமல் கொழுந்து விட்டு எரியுமா, அது போல இருக்குமா. அதனால நம்ம எப்பவுமே ஒரு நல்ல ஆன்மீக குருவை அணுவது நல்லதுன்றது இந்த இதுல இருந்து தெரியுது நம்மளுக்கு. ஆன்மீக குருவை அணுக வேண்டும். வேதங்கள் நமக்கு அறிவுரை கூறுகின்றன. அங்கீகாரப்பட்ட, அதுவும் நம்ம எப்படிப்பட்ட ஆன்மீக குருவை அடையணும்னா, அங்கீகாரம் பெற்ற ஒரு ஆன்மீக குருவை தான் நம்ம அடையணும். அப்பதான் நம்மளுடைய குழப்பங்கள்லாம் இல்லாம நல்ல முறையில அடைய முடியும்ன்றது இங்க சொல்றாங்க. பௌதிக குழப்பம் வாழும் மனிதன் யார்? பௌதிக குழப்பத்துடன் வாழும் மனிதன் யாருன்னா, வாழ்வின் பிரச்சனை புரிந்து கொள்ளாமல் இருக்கான் பாருங்க, அவன் தான் அப்படின்னு சொல்றாங்க. தன்னை உணரும் விஞ்ஞானத்தை கற்காமல், அதாவது தன்னை உணரும் விஞ்ஞானத்தை கற்காமல் நாய்கள் பூனைகளை போல உலகை விட்டு செல்லும் மனிதன் கருமியாவான் அப்படின்னு சொல்றாங்க. வாழ்வின் பிரச்சனை தீர்ப்பதற்காக இம்மனிதன் பிறவி பயன்படுத்துவதற்கான இது மாபெரும் வரமாகும் அப்படின்னு சொல்றாங்க. மறுபுறத்துல பாத்தீங்கன்னா, வாழ்வின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்காக இவ்வுடலை பயன்படுத்தும் புத்திசாலி பிராமணன் எனப்படுகின்றானாம்.
அப்புறம் குடும்பம், சமூகம், தேசம் போன்ற அளவற்ற பற்று கொண்டிருப்பதால் கிருவணர் என்னும் கருமிகள் தங்கள் நேரத்தை வீணடிக்கிறார்கள். அதாவது தோல்வியாதி அடிப்படையில வாழ்வுல குழந்தைகளுக்கு அந்த இதெல்லாம் வருது, பற்றுதல் கொள்ள, அதுக்காக குழந்தைகளை வசல அவங்க பற்றுதல்லாம் வச்சிருக்காங்கன்றத இங்க சொல்றாங்க. குடும்பத்தையோ சமூகத்தையோ மரணப்பிடியிலிருந்து தன்னை காப்பாற்றும் என்று அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளுடைய இது குடும்பத்தை காப்பாத்துவாங்க அப்படின்ற எண்ணங்கள் வருது. இந்த குடும்ப பற்றுதல் தான் கீழ்நிலை மிருகத்துக்கு கூட, இது நம்மளுக்கு மாத்திரம் இல்ல, அந்த கீழ்நிலை மிருகங்களுக்கு கூட அந்த பற்றுதல் இருக்குதுன்றத இதுல தெரிவிக்கிறாங்க. அவர்களை மரணத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற விருப்பம் அதுக்கும் இருக்குது. தனது குழப்பத்திற்கு காரணம் என்பதை அறிவாளியான அர்ஜுனனால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவரால் முடிஞ்சிச்சு, நம்மளால காப்பாற்றிக்கணும். ஆனா போரிடுவதற்கான தனது கடமை காப்பாற்றி கொண்டிருப்பதை அறிந்த போதிலும் கருமித்தனமான பலவீனத்தால், நம்மளால முடியலையே அப்படின்ற ஒரு பலவீனத்தால் அவனால் கடமை செயலாற்ற முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா, அதனால அவர் பரம ஆன்மீக குருவான கிருஷ்ணரிடம் கேட்கிறார், எனக்கு ஒரு தீர்வு கொடுங்க, என்னை சீடனா ஏத்துட்டு எனக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் பெற்ற குருவா நீங்க இது பண்ணி எனக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்றபடி இங்க சொல்றாங்க. நான் தான் உங்களுக்கு முதல் மாணவனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றாரு. கீதையை புரிந்து கொள்வதற்கு முதல் மாணவன் தான் இதுல அர்ஜுனன். பகவத்கீதை அர்ஜுனன் எப்படி புரிந்து கொள்றான் என்பதே கீதையில கீதையில குறிப்பிடப்பட்டுள்ளது. இருந்தும் மூடர்களான பௌதீக பண்டிதர்களும் கிருஷ்ணரிடம் சரணடைய தேவையில்லை, கிருஷ்ணருக்குள் இருக்கும் பிறப்பற்ற ஒன்றிடம் சரணடைய வேண்டும் என்றெல்லாம் பிதற்றுகின்றனர். கிருஷ்ணரின் அகத்திற்கும் புறத்திற்கும் பேதம் இல்லை. இதனை அறியாமல் பகவத்கீதை புரிந்து கொள்ள முயல்பவன் முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்றாங்க. மாதாஜி ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சு. இல்ல கரெக்டா சொன்னீங்க. இதுல என்னன்னாக்க நம்ம லைஃப்ல எப்படி எடுத்துக்கணும், இதுதான் நம்மளோட ஆக்சுவலி வி ஷுட் பி டேக் அவே மெசேஜா இருக்கும். தேங்க்யூ. இதெல்லாம் நம்ம படிச்சு விட்டு வாட் ஆர் வி சப்போஸ் டு டூ, நம்ம லைஃப்ல பிரச்சனை இல்லாம இருக்கு. சோ நம்ம எப்படி அதை அணுகி நம்ம அது ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படி. ஓகே, வண்டர்ஃபுல்லி எல்லாரும் எக்ஸ்பிளைன் பண்றீங்க நல்லா. ஆல் வெல் ட்ரெயின்ட். பக்தி சாஸ்திரி முடிஞ்சதுனாக்கா என்னன்னா நீங்களாம் ப்ரீச்சர் ஆகலாம். ஸோ எல்லா தகுதியும் எல்லாருக்கும் இருக்கு. யாரெல்லாம் படிக்கிறீங்களோ எக்ஸ்பிளைனும் நல்லா பண்றீங்க எல்லாருமே. ஸோ ஐ வாண்ட் எவ்ரிபடி டு பார்ட்டிசிபேட். அப்பதான் நல்ல இன்டராக்டிவ் செஷனா இருக்கும். ஏதோ கொஞ்சம் கம்மியா தெரியும், சில பேருக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தெரியும். நான் கூட இவ்வளவு அழகாலாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கல அப்போ கூட. இப்போ இல்லதான். நான் பக்தி சாஸ்திரி படிக்கும்போது எனக்கு இவ்வளவுலாம் உங்களுக்கு இருக்கிற நாலேஜ்லாம் எனக்கு கிடையாது. ஏதோ படிச்சுட்டு இருந்தோமே தவிர எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல படிச்சோம். ஆனா நீங்களா ரொம்ப நன்னாவே எக்ஸ்பிளைன் பண்றீங்க. வெரி குட். நம்ம கிளாஸ் முடிச்சிடலாம். அப்புறம் இது ஷெல்டர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டீங்களாமா? ஆறு மாதாஜிங்க. சாஸ்வதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சாஸ்வதா இருக்கேம்மா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன பண்ணலையா? மாதாஜி இன்னைக்கு பண்ணிடுறேங்க மாதாஜி. இல்ல ரிமைண்ட் பண்ணனா திரும்பி போடணும். குரூப்ல போடணும். குரூப்ல போட்டு விடலாம். ஸ்ரீதேவி மாதாஜி ஷெல்டர் ஃபார்ம் இன்னும் ஒரு வாட்டி மட்டும் போட்டுடுங்க. யாரும் மிஸ் அவுட் ஆயிடுச்சு. எல்லாரும் பண்ணிருப்பாங்க. எல்லாருமே L3ல இருந்து நீங்க வந்திருக்காங்க. என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் தான் மோஸ்ட்லி. இருந்தாலும் யாரோ விட்டு ஷைனி மாதாஜி வந்திருக்காங்களே இன்னைக்கு. என்ன மாதாஜி படிக்கவே இல்ல? மாதாஜி ஷைனி மாதாஜி கொடுத்துட்டாங்களா மாதாஜி? வைகுண்ட மாதாஜிக்கு கொடுத்துருக்கேன்னு என்கிட்ட சொன்னாங்க. கொடுத்துருக்காங்களா?